Hare Rama, Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare. இப்ப நம்ம வந்து பிரணத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. மாலை வணக்கம். எல்லோரையும் வரவேற்கிறேன் இந்த கிளாஸ்க்கு. ஆல்மோஸ்ட் 50% ஆயிடுச்சு. நீங்க அடுத்த 50% பண்ணிட்டோம்னா லெவல் 3ல இருந்து வெளியில இன்னும் எக்ஸாம் தான் இருக்கும். எக்ஸாம் எழுதிச்சுன்னா எக்ஸாம் இஸ் ஜஸ்ட் 1 டே. அது முடிஞ்சிருச்சுன்னா நம்ம லெவல் 3ல இருந்து வெளியில வந்துட்டோம்னு அர்த்தம். ஓகே, அப்புறம் எல்லாரும் பக்தி சாஸ்திரம் எப்படி போயிட்டு இருக்கு? உங்களோட எல்லாம் பக்தி சாஸ்திரம் நல்லா போயிட்டு இருக்கு இல்லையா? ஹரே நல்லா கிருஷ்ணா. போயிட்டு மாதாஜி. அதுவும் நல்லா போயிட்டு இருக்கட்டும். இப்படியே படிப்படியா நம்ம இன்னும் நிறைய முன்னுக்கு வரணும். இதுக்கெல்லாம் நம்ம வந்து வழிகாட்டுறது யாரு? நம்ம என்என்டி பிரபுஜி த்ரூ இஸ்கான் மங்களூர். இதுதான் நமக்கு இந்த குட் நியூஸும் வந்ததுல இன்னைக்கு மெசேஜ் போட்டேன். அது படிச்சோடனே ஒரு சந்தோஷம். இன்னும் ஒரு கண்ணுக்குட்டி வந்து கொடுத்து அப்படின்னு எவ்வளவு ஆனந்தங்க. நம்ம வீட்டுல ஒரு குழந்தை பிறந்த போல ஒரு ஆனந்தம். சோ இதுதான் திஸ் ஷோஸ் வளர்ச்சி. இப்போ ஏதோ நம்ம பிளான்ட் ஷோ பண்றோம் இல்லையா, ஏதோ இந்த சீட்ஸ் எல்லாம் போட்டு வச்சோம்னா அதுல ஒரு தளிர் விட்டு இப்படி வரும்போது அது இன்னும் வளர்ந்துட்டு இருக்கு. பக்கத்துல வேற ஒரு செடியும் வளருது. இந்த மாதிரி அது பார்த்தாலே நமக்கு ஒரு சந்தோஷம். So anything growing is always a positive sign. That means we are on the right track. சரியா நம்ம அந்த பாதையில இருக்கோம்னு அர்த்தம். ஸோ இந்த பக்தியிலையும் நம்ம இஸ்கான் மங்களூர்ல இவ்வளவு டிவோட்டிஸ் வராங்க இல்லையா, அதெல்லாம் ஒரு நல்ல பாசிட்டிவ். இது எப்படி தெரியாதுன்னா எல்லாம் எது போட்டாலும் வந்து என்னது ஒரு பொன் மாதிரி. கோஷாலைன்னு ஆரம்பிச்சாலும் அதுல ஒரு கண்ணுக்குட்டி போட்டு திரும்பி அடுத்த ஒரு கண்ணுக்குட்டியும் வந்துடுது. எவ்வளவு ஹார்ட்லி ஒரு 4 months 5 months இருக்குமா, அதுக்குள்ள 2வது கண்ணுக்குட்டி. எப்படி அதுக்குள்ள அவ்வளவு வருமா தெரியல. இது வேற ஒரு மாடா இருக்கும், தெரியாது எனக்கு. சோ 2வது கண்ணுக்குட்டி வந்துடுத்தாங்க. சோ இது போல இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷத்துல பார்த்தா நிறைய மாடுகள் இருக்கும். பால் வந்து ஆறா ஓடும் சொல்லிட்டு நம்ம இதுல ஹிஸ்டரியில தானே இந்த ஸ்கிரிப்சர்ஸ்ல தான் கேட்டிருக்கோம். ஆனா ஆறா ஓடுற காலம் வந்துடும். இந்த மாதிரி எல்லாருமே வந்து ஆனா எல்லாம் நம்மளெல்லாம் பராமரிக்க முடியுமா? நம்மளாம் இந்த அடுக்குமாடி கட்டடத்துல இருக்கும்போது நமக்கு முடியாது. அப்ப இந்த மாதிரி யாரு பண்றாங்களோ அவங்களுக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம்? we should help them. அங்க போயிட்டு ஹெல்ப், நான் மாடு அலம்புறேன் சாணம் எல்லாம் எடுக்கிறேன் அந்த மாதிரி கிடையாது. அட்லீஸ்ட் பணம் கொடுத்தாலாவது என்னன்னா அவங்க ஆளை வச்சாவது பண்ணுவாங்க. அவங்களுக்கு எதுக்காவது உபயோகப்படும். ஸோ அதனால ஐம் வெரி ஹாப்பி தட் போடுறதுக்குள்ளேயே சுதந்திராதி மாதாஜி இன்னைக்கு அது ஃபர்ஸ்ட் அவங்க தான் பார்த்தாங்க மெசேஜ். அவங்க இம்மிடியட்டா கொடுத்துட்டாங்க. ரொம்ப தேங்க்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்குமே. இல்ல எல்லாருமே நம்ம கிளாஸ் வந்து சும்மாவே சொல்லக்கூடாது. ரொம்பவே இது நீங்களா டிவோட்டட், நல்ல அதோட பலன் கிடைக்கும், டெஃபினட்டாவே கிடைக்கும். அப்புறம் வந்து அதனால எல்லாம் நான் போடுற மெசேஜுக்கு எல்லாம் நீங்க போடணும்லாம் எதிர்பார்க்காதீங்க. அந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க. எனக்கு அது கில்ட்டியா ஃபீல் ஆகும். எப்போ உங்களால முடியறதோ எவ்வளவு முடியறதோ அது போட்டா போதும். அண்ட் அது வந்து நீங்க நல்லா திருப்தியா கொடுக்குறோம் இல்லையா, அது அதோட இஃபெக்ட் நமக்கும் கிடைக்கும். நம்மளோட வளர்ச்சி எப்படி தெரியும்? பக்தியில வந்து ஆன்மீகத்துல நம்மளும் வளர்ச்சி பெறுவோம். ஓகே, பிராணத்தி யாரு எடுக்க போறீங்க? மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லீலாவதி மாதாஜியா? எஸ் மாதாஜி. படிங்க மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைதன்யமனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மய்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீகுருः ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹகண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேஹம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சஹகண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ச. ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதாகாந்த நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரி பிரியே. நமோ பிரம்மணே வாஞ்சாகல்பேபியஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண ஹிதாய ச ஜகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மகாவதான்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாம்னே கௌரத்விஷே நமः. குரவே கௌரச்சந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத்பக்தாய நமோ நமः.
மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபாதம்ஹம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீசைதன்ய ஈஸ்வரம் நமः பங்கஜநாபாய நமः பங்கஜமாலினே நமः பங்கஜநேத்ராய நமஸ்தே பங்கஜங்கிரயே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீநந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமः नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन्निधि नामिने नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशतारिणे नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत् शृण्वतां स्वकतः कृष्णः पुण्यश्रवणकीर्तनः कृत्यन्तो हि अभद्राणि विधिनोति सुहृत्सतां नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्महं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकम् जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माताजी கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. எஸ், இப்போ இது வந்து கீழே ஆரம்பிக்கலாமா? எல்லாருக்கும் இல்லாட்டா இதே தான் வரும். இல்லாட்டா வி கேன் செலக்ட் ஆல்பபெட்டிக்கல், இல்லாட்டா சேம் இது மாத்திரம் வந்துட்டே இருக்கும். ஓகே, ஆல்பபெட்டிக்கலா பார்த்தா ஃபர்ஸ்ட் வந்து லீலாவதி மாதாஜி தான். ஹரே கிருஷ்ணா. லீலாவதி மாதாஜி, அப்புறம் ஆமா பத்மா மாதாஜி ஆர்டராகவே தான் இருக்கு. அப்புறம் சுதந்திரா தேவி மாதாஜி, அப்புறம் டேம் போட்டிருக்காங்க இல்லப்பா, டேம் போட்டதுனால தான் பாமினி. ஓகே, அப்புறம் பாமினி மாதாஜி, ஸ்ரீலட்சுமி மாதாஜி, அந்த ஆர்டர்ல வரும். டேம் போட்டதுனால அப்படி இருக்கு. படிங்க மாதாஜி, லீலாவதி மாதாஜி. हरे कृष्ण माताजी अन्याभिलाषिता शून्यं ज्ञानकर्मात्यनावृतम् आनुकूल्येन कृष्ण अनुशीलनं भक्तिरुत्तमा. हरे कृष्ण माताजी. பத்மா மாதாஜி படிப்பலா? படிக்கிற மாதாஜி. सर्वोपाधि विनिर्मुक्तं तद्भरत्वेन निर्मलं ऋषिकेन ऋषिकेश सेवनं भक्तिरुच्यते. हरे कृष्ण माताजी. சுதந்திரா தேவி மாதாஜி படி. उपदा मोक्ष लघुदाकृत सुदुर्लभा சொல்ல வேண்டாம், இத்து போட்டு लघुदाकृत सुदुर्लभा. ஆமா, கரெக்ட். चंद्रानंद विशेषात्मा श्री कृष्णाकर्षिणी चसा. சாந்திரானந்த, நீங்க தான் நாராயணி படிக்கிறாங்க. சாந்திரானந்த विशेष சாந்திரா சாந்திரா. ஃபர்ஸ்ட் அதான மாதாஜி? ஆமா, அதுதான் நீங்க தான் படிக்கிறீங்களே, உங்களுக்கு ஈஸியா இருந்திருக்கும். சாந்திரானந்தன் வரும். விசேஷாத்மா ஸ்ரீ கிருஷ்ணா கர்ஷினி சசா. கரெக்ட். அடுத்தது பாமினி மாதாஜி. இதே ஆர்டர் வச்சுக்கலாம். மாதாஜி படிக்க முடியுமா? பாமினி மாதாஜி இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. பாமினி மாதாஜி இருக்கீங்களா? இருக்கேளா? முடியுமா? படிப்பலா? படி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ருதி சம்ருதி புராணதி. சம்ருதி இல்ல, ஸ்மிருதின்னு படிக்கணும். ஸ்ருதி ஸ்மிருதி பிரணாதி புராணா விதிமினா ஐகாந்திகி ஹரே பக்தி உத்பாதேவ கல்பதே. ஹரே கிருஷ்ணா. நெய்வ கல்பதே உத்பாதாயைவ கல்பதே. உங்களுக்கு வீக்கா போறாங்க மாதாஜி. என்ன சொல்ற பிள்ளை? என்ன சொல்றாரு? அந்த இது டெஸ்ட் எல்லாம் எடுத்தலாம்? இல்ல மாதாஜி, அவன் சொன்ன டேப்லெட்ஸ் தான் எடுத்துக்கிறான். பட் ஏதோ டேஸ்ட் எல்லாம் இருக்குதான்னு கேட்டாங்க. கொரோனா நிறைய வர, அவன் ஹாஸ்பிட்டல்ல நிறைய பேஷண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்களா? ஆமா ஆமா. இல்ல, நீங்க எல்லாம் டெஸ்ட் பண்ணி இமிடியேட்டா அதை ரூட்ல இருந்து கண்டுபிடிச்சு இது நிவாரணம் பண்ணிட்டு மாதாஜி. சும்மா நம்ம கை வைத்தியம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு சொல்றேன் நான். இல்ல டேப்லெட்ஸ் தான் எடுத்துக்கிறேன். வீட்லயும் நம்ம ஏமாறக்கூடாது, அதுக்கு சொல்றேன். ஸ்ரீலட்சுமி மாதாஜி படி. हरे कृष्ण माताजी. படி.
ईहास्य हरे दास्ये कर्मणा मनसा किरा नीलाश्वभि अवस्थादु जीवन्मुक्तः स उच्यते. हरे कृष्ण माताजी. லீலாவதி மாதாஜி படி. மாதாஜி ஸ்ரீதேவி மாதாஜி. வந்துட்டாங்களா? வரலையே ஸ்ரீதேவி மாதாஜி, வரலையே. கண்ணம்மா மாதாஜி தான் இருக்காங்க, அவங்க சைலண்ட். நீங்களே படி. अतः कृष्ण नामाति न भवेत् ग्राह्यम् इन्द्रियै सेवोन्मुखे हि जिह्वातौ स्वयम् एव स्फुरत्यतः. अनासक्तस्य विषयान् यथार्हम् उपयुञ्चतः निर्पन्तः कृष्ण सम्पन्ते युक्तं वैराग्यमुच्यते. हरे कृष्ण माताजी. प्रापञ्चिकतया बुद्ध्या हरिसम्पदि वस्तुनः संपन्ति. பாதன மாதாஜி, பாதன. சம்பந்தி, சம்பந்தம் என்ன சம்பந்தம்? சம்பந்தி, संपन्ति. சம்பந்தம். हरिसम्पदि वस्तुनः मुमुक्षुभिः परित्यागो वैराग्यं पल्हु कथ्यते. हरे कृष्ण. चलो, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ரெண்டுல மினிமம் அட்லீஸ்ட் 2 டைம்ஸ் சொல்லி அதுக்கு மேல எவ்வளவு வேணும்னாலும் சொல்லலாம். 3 4 எவ்வளவு சொல்லலாம். ஓகே, இப்ப நம்ம வந்து 9வதுல வந்து பாதி பண்ணி முடிச்சிருந்தோம். அது ஒன்லி ஹைலைட் பண்ணி வச்சிருக்கேன்னா கொஞ்சம் நேரம் இருந்தது. சரி, அதை பண்ணியிருந்தேன். அப்புறம் தான் பார்த்தேன் மணி 7 மணி ஆயிடுத்து. கிடுகிடுன்னு வழக்கேற்றிட்டு வந்து வழக்கேற்றுறதுக்கு எனக்கு லேட் ஆயிடுச்சு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம எதுவும் அத்தியாயம் 9ல என்ன பார்த்தோம்? பக்தி தொண்டு விதிகளை எப்படி இன்னும் டீப் ரூட்டடா போய் எப்படி எப்படி வளர்த்துக்கிறோம் அப்படின்னு பாமினி மாதாஜி மியூட் பண்ணிட்டு. ஓகே, அப்ப என்னது? தெய்வத்தை வந்து நிந்தனை பண்றவங்கள என்ன பண்ணலாம்? அது வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தோம். என்னது? யாராவது வந்து தப்ப பெரிய உங்க கிருஷ்ணரோ பெரிய சைத்தன்ய மகாபிரபு ஏதாவது சம்திங் குதர்க்கமா பேசினா நம்ம என்ன பண்ணணும் அதை பத்தி சொல்லியிருக்கு. நிறைய அதோட ரெஃபரன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பகவான் அல்லது அவரது பக்தர்களை எதிரான நிந்தனை ஒருவன் பொறுத்து கொள்ள கூடாது. அந்த மாதிரி பொறுத்து கொண்டா என்ன பண்ணணும்? பொறுத்து கொள்ளறதுல அது மாதிரி அந்த சூழல்ல வந்து இந்த சந்தர்ப்பத்துல நம்ம வந்து யாரோ இப்படி பழிச்சு பேசுறாங்க, நம்ம வாய மூடின்னு சும்மா இருக்க கூடாதான். என்ன பண்ணணும்? இவ்வாறான நிந்தனைகளை எதிர்ப்பதற்கு 3 வழிகள் உள்ளன. ஒருவன் நிந்தனை சொற்களை கேட்டான் என்றால் வாதத்தினால் தனது எதிரியே தட் இஸ் நிந்தித்தவனை வெல்லும் திறனுடையவனாக இருத்தல் வேண்டும். அதுக்கு என்ன வேணும்? நல்ல நாலேஜ் வேணும். இந்த வேலை படிச்சு, அதனால எல்லாரும் புக்கு வாங்கிடுங்கனே. புக்கு வாங்கிட்டோன்னு என்னது? நம்ம படிக்க படிக்க நல்ல ஒரு கான்பிடன்ஸ் வந்துடும். சோ அது வந்து அப்ப நம்ம வந்து வாதிட்டு அவங்களை வந்து கொண்டு அவளை ஜெயிக்கலாம். இல்ல நமக்கு அது முடியல அப்படின்னாக்கா என்னது? வாதத்தினால் தனது எதிரியை வெல்லும் திறனுடைய இருத்தல் வேண்டும். அவ்வாறு தோற்கடிக்கும் திறமை இல்லாவிட்டால் அவன் பணியுடையவனாக இருக்கக்கூடாது. சரி, என்ன பண்ண முடியும்? என்னாலையோ அவனை எதிர்த்து நிற்க முடியாது, எல்லாம் கேட்டுன்னு இருக்கலாம். நோ, யூ ஷுட் நாட் கீப் லிஸ்னிங். என்ன பண்ணும்? அவன் தன்னுடைய மாறாக தனது உயிரியே மாய்த்து கொள்ள வேண்டும். அதெல்லாம் எல்லாராலையும் முடியாது, பண்ணவும் கூடாது. வை இட் இஸ் செட். ஆக்சுவலி நம்ம வந்து சூசைட்லாம் வந்து வி டோன்ட் ரெக்கமெண்ட் இல்லையா? நம்ம வந்து நமக்கு அதிகாரமே கிடையாது. நம்ம உயிர் பெற்று வந்ததே பகவானுடைய கிருபையினாலதான். ஸோ ஹவு கேன் வி டேக் அவே? நம்மளால நம்ம பண்ணக்கூடாது. அப்படின்னா இதுல என்ன அர்த்தம்னாக்கா அவ்வளவு மோசமான நம்ம வந்து அதை கேட்டுண்டு பொறுமையா இருக்கக்கூடாது. அப்ப என்ன பண்ணலாம்? உயிரை மாய்க்கணும், கரெக்ட் தான். அதுவும் பண்ணக்கூடாதுன்னா என்ன பண்ணும்? அந்த இடத்தை விட்டு நகர்ந்து வேண்டும். மாறாக தனது உயிரை மாற்றிக்கொள்ள வேண்டும். மேற்கூறிய 2 வழிமுறைகளையும் பின்பற்ற இயலாவிடன் அவன் என்ன பண்ணும்? அவன் உடனே அந்த இடத்தை விட்டு நீங்கி விட வேண்டும் என்பது 3வது வழிமுறையாகும். ஸோ புக் இருந்தா இதெல்லாம் ஹைலைட் பண்ணி வச்சுனா இதெல்லாம் தான் கொஸ்டின்ல வரும். So it will be easy for us to refer important topics. வாக்கியெல்லாம் ரெஃபரன்ஸ்ல நம்ம கேட்டாங்கன்னா அதுல நடுவுல இருந்து ரெஃபரன்ஸ் கொடுக்கலாம். அப்புறம் இந்த புக் எங்கேயுமே கிடைக்கல மாதாஜி. உங்களுக்கு இன்னும் வரலையா புக்கு? எங்கேயுமே கிடைக்கல. அமேசான்ல ட்ரை பண்ணல, கிடைக்கல. இங்க வந்து பாம்பே இஸ்கானுக்கு மெயில் பண்ண, அங்கே அவங்க ஒன்லி எக்ஸப்ட் தமிழ் அவைலபிள் இன் ஆல் லாங்குவேஜஸ். சேலத்துல ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சிருக்காரு. அவர் வந்து இஸ்கான் கீஸ். சோ எங்க ஹஸ்பண்ட் சொன்னாரு, அவருக்கு நான் போன் பண்ணி பேசிட்டு அங்க இருந்தாக்கா அனுப்ப சொல்றேன். நம்ம இஸ்கான் மங்களூர்ல ட்ரை பண்ணலையா? பாத்தலா? அங்க இல்ல மாதாஜி. அது என்னோட அட்ரஸ் வந்து லீலாவதி மேம் கொடுத்தாங்க. பாம்பேன்னு போட்டிருந்தது. சோ அங்க அனுப்பிச்சேன். அங்க மெயில் பண்ணியிருந்தேன். அவங்க வந்து எக்ஸப்ட் இது தமிழ் ஆல் லாங்குவேஜஸ். அதே மாதிரி அமேசான்ல போட்டா அமேசான்லயும் தமிழ் தவிர அதர் லாங்குவேஜஸ் தான் இருக்கு.
ஓகே ஓகே ஓகே. வந்துட்டு எனிவே மாதாஜி தான் குரூப்ல போடுறாங்களே, அதையே நம்ம வந்து திறந்து வச்சுன்னு படிக்கலாம் இல்லையா? பிரிண்ட் எல்லாம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நிறைய இது வந்து நிறைய டெக்ஸ்ட் இருக்கும். ஸோ புக்கு வரது வரைக்கும் அதை ஓப்பன் பண்ணி நீங்க படிக்கலாம். ஆனா இப்போ வேண்டாம், உங்களுக்கு உடம்பே முடியல. பட் நெக்ஸ்ட் கிளாஸ்ல ஐ வாண்ட் யூ டு பி ஹெல்தி அண்ட் இது மாதாஜி நல்லா இதா இருங்க. ஓகே. இப்போ திலகமும் துளசி மணி மாலையம் யாரெல்லாம் திலகம் அட்லையாவது இட்டுன்னு இருக்கீங்க அது சொல்லணும். பார்க்கலாம் வேண்டாம், எனக்கு ஒரு வீடியோலாம் ஆன் பண்ண வேண்டாம். ஜஸ்ட் யாரெல்லாம் திலகம் வந்திருக்கீங்க சொன்னா போ. யாராவது திலகம் இட்டுன்னு இருக்கீங்களா? மாதாஜி லீலாவதி மாதாஜி இங்க இருக்காங்க. ஆனா இருட்டா தெரியறதே எனக்கு. ஒரு நிமிஷம், ஸ்டாப் ஷேர். அதான் திலகம் தெரியாது, கொஞ்சமா தெரியறது. ஏன்னா காலையில இட்டுனது இல்லையா? அது காலையில இட்டுனதா? இல்லைங்க மாதாஜி, ஈவினிங் தான் இட்டு அது போயிடுச்சு. அதுக்குள்ள போயிடுதா? அது ரொம்ப தண்ணீர் ஆயிடும். தெரியறதானா? தெரியாது, நல்லா தெரியாது மாதாஜி. பேக்ரவுண்ட் பிரமாதமா இருக்கு. ஒரு செல்ஃபி எடுத்து வச்சிருங்க. டோட்டல் பக்தை. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது இட்டுன்னு இருக்கீங்களா? நான் வந்து குழந்தைகள் கிளாஸ் இந்த மாதிரி கேட்டேன்னாக்கா அவங்க வந்து மியூட்ல இருப்பாங்க. அப்புறம் ஒரு 2 மினிட்ஸ்ல வந்துடுவாங்க. எல்லாம் அவ அம்மா யாரோ இட்டுட்டு வருவாங்க, இட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி நம்ம கிளாஸ்ல கேட்கும் போது எல்லாரும் குவைட்டா இருக்கா. வித்தின் 2 மினிட்ஸ் பார்த்தா எல்லாரும் வந்துடுவா, வீடியோ ஆன் பண்ணிட்டு நான் விட்டுட்டேன் அப்படின்னு. ஸோ இட் இஸ் ஒன்லி ஃபார் அப்கிரேடிங் அவர் செல்ஸ், அவ்வளவுதான். வேற இது ஃபோர்ஸ் எல்லாம் கிடையாது. பண்ணிட்டா நமக்கு நல்லது, அவ்வளவுதான். இங்க நம்ம பண்ணணும், ஷேர் பண்ணணும். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க வேலைக்கும் போயிட்டு இதெல்லாம் பண்ணிருந்தீங்க. நிஜமா நிஜமாவே உங்களை வந்து காலைல விழுந்து நமஸ்காரம் பண்ணணும். அதெல்லாம் வேண்டாங்க மாதாஜி, அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க மாதாஜி. இது வந்து என்னுடைய பாக்கியமா நினைக்கிறேன் மாதாஜி. எனக்கு வந்து கிருஷ்ணாவுடைய கிரேஸ்னால இது நடக்குது. ஆபீஸ்னா அது ஒரு தனி டென்ஷன் தான் இல்லையா? ஸ்கூல்லனா நோய் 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 பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், ஹையர் அத்தாரிட்டிஸ், அப்புறம் பேரண்ட்ஸ் நம்ம எதிர்கொள்றோம். என்ன என் பிள்ளைக்கு 1 மார்க் கம்மி ஆயிடுச்சு, 1/2 மார்க் கம்மி, அதுக்கே ஒரு போராடுவா. சோ இதெல்லாம் நம்ம வந்து எதிர்கொள்ளணும். கஷ்டம் தான். எந்த ஜாப்லயும் வந்து இட் இஸ் யூ ஆர் கமிட்டட் டு தட் ஜாப்னா. அப்புறம் அதுலயும் வந்து பொறுமையா நீங்க இதெல்லாம் கேட்டுருக்கள். பாகவதம் கேட்கவே நினைச்சேன். ஏதோ டிராவல் பண்ணும்போது தான் நீங்க பண்றீங்க, ஜபம் வேற பண்றீங்க டிராவல் பண்ணும்போது. இதை சம்மதிக்கணும் இதெல்லாம். ஸோ தட் ஷோஸ் இன்ட்ரெஸ்ட், வேற ஒன்றும் இல்லை. ஓகே. அப்போ என்னது நம்ம வந்து அதே போல மணிமாலையும் வாங்கிக்கலாம். இது அந்த இது 2 லைன் 2 அதுனா இப்போ கம்மியா இருக்கும். ஸோ 2 லைன் போட்டுக்கலாம். அதெல்லாம் எங்க வீட்டுல எல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்கன்னா நோ ப்ராப்ளம். நீங்க வந்து திலகமாவது இருக்கும். யாரு என்ன அலோவ் பண்றதுக்கு? நம்ம வந்து சன்னியாசியெல்லாம் போக போறது இல்லை, வீட்டுலதான் இருக்க போறோம். எல்லாம் வீட்டு வேலையெல்லாம் பண்ணிட்டு எல்லா வேலையும் பண்ணலாம். சோ என்னது பகவானுடைய இதுவும் பண்றதுனால இது ஒரு வந்து நம்ம உடலையே பகவானுடைய அர்ப்பணம். பகவானுடைய கோயில் மாதிரி நினைத்து தான் பண்றோம். அதுக்கு எல்லாம் ஒரேடி அந்த இதுல போட்டுக்கிறாப்புல எழுதணும் அது மாதிரிலாம் வேண்டாம். திலகம் அட்லீஸ்ட் ஒரு நெத்தியில கழுத்துல இங்க முடிஞ்சதுன்னா இங்கேயும் பண்ணிக்கலாம். அதுல துணியெல்லாம் இருக்குன்னா வேண்டாம். சோ அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம். சோ மணிமாலைகளால் அலங்கரிக்கணும். அந்த 2 இதுதான் துளசி மணி மாலை போட்டுன்னா இன்னும் பவித்திரமா இருக்கும். நமக்கு ஒரு உள்ளூர் அந்த ஒரு ஃபீல் வந்துடும். தங்கள் நெற்றியில் விஷ்ணு திலகம் அணிந்திருப்பவர்கள் இவ்வுலகின் பகவானின் பக்தர்கள் என்று அறியப்படுகின்றார். எங்க போனாலும் இந்த கழுத்துல இந்த மாலை பார்த்தாலே வந்துடும். எல்லாருக்கும் அது கவனம் அங்கதான் போகும். அப்போ கொஞ்சம் வந்து அவங்க மரியாதையை, நமக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். மரியாதையை எதிர்பார்க்கறதுக்கு அந்த மாதிரி கிடையாது. இவங்க வந்து ஒரு பவித்திரம், இவங்க வந்து ஒரு என்ன நம்ம வி ஆர் நாட் ஆர்டினரி பர்சன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் அப்படின்னு தெரியும். அப்போ பேச்சுலயா இருக்கட்டும், சாப்பாட்டுலயா இருக்கட்டும், அவங்க வந்து கேர்ஃபுல்லா இருப்பாங்க. அதுவும் ஆபீஸ்ல எல்லாம் போறவங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடும் போதெல்லாம் they will really take care. வேற ஏதாவது விஷயங்கள்லாம் கொடுக்கணும். நமக்கு சாப்பிடவே கூடாது அப்படி பார்த்தா, வெளியே இதுலயே தான் கொடுப்பேன். ஏன்னா அவங்க எல்லாம் வந்து இது பிரசாதம் தான் கொடுக்குறாங்க தெரியாது இல்லையா? எல்லாரும் வீட்லயும் பிரசாதம் பண்ண மாட்டாங்க. நம்ம அப்படி இல்லை, நம்ம பண்றது எல்லாமே பகவானுக்கு நிவேதனம் பண்ணிட்டு தான் எல்லாருமே சாப்பிட்றதுனால அது சாப்பிட்றதுதான் பெஸ்ட். சோ அப்புறம் வேற என்ன மார்க் பண்ணேன்? இங்கே மார்க் பண்ணேன். மலர் மாலைகளை ஏற்றுக்கொள்ளுது. இப்ப கோயிலுக்கு எல்லாம் போனோம்னா they will give பிரசாதமா. அது நம்ம வீட்லயே வந்து நம்ம வீட்லயே எல்லாம் ஆஃபர் பண்ணிட்டோம் ஃப்ளவர். அதையே எடுத்து நம்ம வந்து ஒவ்வொன்னு நம்ம தலையில சூட்டிக்கலாம். இப்போ மல்லிகைப்பூ வாங்கினோம், ஏதோ ரோஜா பூ வாங்கினோம், எல்லாமே பகவானுக்கு கிருஷ்ணருக்கார அர்ப்பணம் பண்ணின அப்புறம் அப்ப நம்ம போறோம், இப்போ வெளியில போறோம்னா அதுல இருந்து எடுத்து மோர்னு பார்த்து தலையில சூடிட்டு போகலாம். சோ அந்த மாதிரி கிருஷ்ணர் பயன்படுத்திய மலர் மாலைகள், வழிபாட்டு பொருட்கள், ஆடை ஆபரணங்கள், உண்ட மீந்த எச்சிலை அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு ஃபர்ஸ்ட் படைக்கப்பட்டு பாக்கி உள்ளது நான் உண்கிறேன். இது வந்து இவர் சொல்றதுதான், உத்தவர் சொல்றதுன்னு நினைக்கிறேன் இல்லையா? உத்தவர் சொல்றது. பட் இதுதான் நம்ம வந்து இப்போ ஃபாலோ பண்ணோம். ஏனென்றால் நான் உமது கீழ்ப்படிந்துள்ள பணியாளன், அந்த ஒரு எண்ணம் நமக்கு வரணும். ஆஃப்டர் ஆல் ஐ எம் தி சர்வெண்டர் ஆஃப் த லார்ட். பகவானுக்கு நம்ம சேவை புரிகிறோம். அப்ப நம்ம என்னது பகவானுக்கு கீழ்ப்படிந்து இருக்கணும். அப்ப அந்த ஒரு ஃபீல் வந்துடும் நமக்கு. கீழ்ப்படிந்த ஃபீலிங் வந்ததுனாக்கா நம்ம ஹம்பிளா இருப்போம். நம்ம பேச்சிலேயே ஒரு நயம் இருக்கும், எப்பவுமே ஒரு தாழ்ந்த இதுலயா இருக்கும். ஏனென்றால் நான் உமது கீழ்ப்படிந்துள்ள பணியாளன் ஆவேன். யாரு? உத்தவரே அந்த மாதிரி சொல்றேன். நம்ம எல்லாம் அந்த ஒரு ஆட்டிடியூட் வந்துடும் நமக்கு.
ஸோ தட் வில் ஹெல்ப் அஸ். அப்புறம் திருமூர்த்தத்தின் முன்பு ஆடணும். ஆடெல்லாம் தெரியாது அப்படின்னாலும் மெயினா என்னன்னா கை கொட்டி இப்படி இப்படி நல்லா பாடணும். அதே போல ஜபம் பண்ணும்போது அப்படியே ஆடும். இந்த ஒரு இப்படி இப்படி பண்ணாலே ஒரு ஆட்டம் தான். குதிச்சு குதிச்சு ஆடணும்னு எல்லாம் அவசியமே கிடையாது, முட்டு போயிடும். அப்புறம் நானே அவங்க ஆடும்போது நினைச்சுப்பேன், இவ்வளவு முட்டுக்கு அந்த ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு இல்லையா, என்னமா ஆடுறாங்க, அடுத்த நாளைக்கு கால் முட்டெல்லாம் வலிக்குமே அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு அதுதானே இருக்கு ப்ராப்ளம். சோ ஆனா அவங்க வந்து அப்படி என்னன்னா நம்ம உள்ள இருக்கிற அந்த ஆனந்தத்தை வெளிப்படுத்தி அவ்வளவு சத்தம் போட்டு பாடி ஆடணும், அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இது இவங்க சொல்றது மாத்திரம் இல்ல, இஸ்கான்ல அந்த மாதிரி பண்றாங்க. நம்ம இதையே இல்ல, நம்ம இதுலயும் இருக்கு. நம்ம வந்து இப்போ இந்த ராதா கல்யாணம் இதெல்லாம் நடத்துறாங்க இல்லையா, அங்க போய் பார்த்தீங்கன்னாக்கா இது என்ன சொல்றாங்க, அந்த பஜன், அதுக்கு என்ன பேரு, ராத்திரி பஜன் முடிஞ்சு அடுத்த நாள் காலையில கல்யாணம் பண்ணுவாங்க. அதுல வந்து இருக்கு, விளக்கை வைத்து நல்ல அந்த பெரிய விளக்கை வச்சு அதை வச்சு ஆடுவாங்க, இப்படி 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 ஆடுவாங்க. அதுக்கு என்ன பேரு பத்மா மாதாஜி யாருக்கா தெரியுமா? இது பேருதான் வரவே மாட்டேங்குது. அந்த மாதிரி இதெல்லாம் மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் போட்டேன் மாதாஜி. என்ன மாதாஜி? நான் நாமம் போட்டு வந்துட்டேன் மாதாஜி. குழந்தைகள் பண்ற போது பண்றேன் அப்படின்னு எங்க இருக்கேன் காட்டுக்கு. நீங்க பாருங்க மாதாஜி, வீடியோ ஆன் பண்ணுங்க. ஒரு நிமிஷம் பாருங்க மாதாஜி. இங்க இருக்கீங்களா? ஒரு நிமிஷம், இங்க ஒரு நிமிஷம். தெரியுதுங்களா? தெரியாது ஒரு நிமிஷம். நல்லா தெரியுதுங்களா மாதாஜி? நல்லா தெரியுது. தெரியாது மாதாஜி. இப்ப பாருங்க, மூஞ்சில எவ்வளவு ஒரு தேஜஸ் வந்துருது பாருங்க. அந்த திலகம் இட்டுனாலே ஒரு தேஜஸ் தான். அது தினமுமே நீங்க சாயந்தரம் இட்டுக்க ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் கிளாஸ் மாதாஜி. அப்புறம் உங்களுக்கு ஹேபிட் ஆயிடும். எனர்ஜி எடுத்துக்கலாமே, அந்த இது இருக்கே, உங்க பக்தி சாஸ்திரி இருக்கே, அதுக்கு யாரு கேக்குறாங்கன்னா என்னோட திருப்திக்கு நான் இட்டுக்கிறேன், அவ்வளவுதான். எனக்கு தெரியும், கிருஷ்ணருக்கு தெரியும். நல்லா இருக்கு பாருங்க, அது இட்டுனாலே ஒரு ஐஸ்வர்யம் வருது முகத்துல. ஹரே கிருஷ்ணா. ஓகே ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப என்ன பண்ணணும்னா ஷேர் பண்ணணும். ஓகே, எங்க போனேன்? வெரி நைஸ், வெரி நைஸ். தேங்க்யூ மாதாஜி. ஓகே, அப்ப என்னது, அது வந்து என்ன சொல்லுவாங்க இந்த பஜனுக்கு? கீர்த்தனா மாதாஜி, கீர்த்தனா. அது அவங்க வந்து பஜன் பண்ணுவாங்க. அந்த பஜன் வந்து அடுத்த நாளும் கண்டினியூ ஆகும். அதுக்கு வந்து ஒரு வேர்டு மாதாஜி, நாங்க காஞ்சிபுரத்துல காலையில மங்களாத்தி பார்க்கும்போது இந்த மாதிரி எல்லாம் பண்ணோம் டான்ஸ். அது இஸ்கான்ல டான்ஸோட இல்ல. நான் என்ன சொல்றேன், நம்ம இதுலயும் அதெல்லாம் இருக்கு. நம்ம என்ன, நம்ம சாதா கோயில் எல்லாம் போனா கூட இந்த மாதிரி பஜன் எல்லாம் பண்ணும்போது எல்லாம் ஆடதான் செய்யறாங்க. சோ அப்ப யாருக்கு முடியுமோ அவங்க ஆடலாம். நம்ம உட்கார்ந்த பாக்கல இப்படி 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 பண்ணாலும் அதுவும் ஒரு ஆட்டம் தான். கோலாகலம். ஏன்னா அது வந்து உள்ள நம்ம வேணும்னு ஆடுறது கிடையாது, உள்ள இருக்கிற அந்த ஆனந்தத்தை வெளிப்படுத்தும் போது அந்த ஆட்டம் ஆட்டோமேட்டிக்கா வரும். ஜபம் பண்ணும்போதே வருமே, இப்படி ஜபம் பண்ணும்போது இப்படியே ஆடுவோம். கோலாகலமான மனநிலையில் எனது முன்பு ஆடும் பொழுது உள்ளார்ந்த பக்தி பரவசத்தில் தனது உடலில் பல்வேறு தன்மைகளை வெளிப்படுத்துபவன் பாவங்கள் அனைத்தையும் சுட்டு பொசுக்குகிறான். இப்படி ஒரு இது கொடுத்துருக்கேன், அதை ஹைலைட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வேற ரெஃபரன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து ஒன்லி பாயிண்ட்ஸ் மாத்திரம் மார்க் பண்ணி வச்சேன். அதுபோல் நீங்க வந்து பண்ணலாம். மரியாதையின் பொருட்டு திருமூர்த்தத்தின் முன்னர் விழுந்து வணங்குதல். இப்ப நம்ம பெரியவங்களுக்கே வந்து விழுந்து வணங்கணும்னு சொல்றா போல நம்ம எல்லாம் வந்து பஞ்சாங்க பிரணாமம், புருஷர்கள்லாம் வந்து பிரபுஜீஸ் எல்லாம் வந்து சாஷ்டாங்கமா, தட் இஸ் தண்டவத் அப்படி பண்ணுவாங்க. திருமூர்த்தத்தின் முன்பு விழுந்து வணங்கி மரியாதை செய்தவன் இவ்வுலகில் மீண்டும் பிறப்பதில்லை. திரும்பி திரும்பி இதெல்லாம் நிறைய ஸ்லோக்கால வருது. இதெல்லாம் எவ்வளவு நம்ம மேக்சிமம் பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு இருக்கலாம். அப்புறம் பகவானை வரவேற்பதற்காக எழுந்து நிற்றல். என்னது, பகவானை வரவேற்பதற்காக எழுந்து நிற்கும் ஒருவன் தனது உடலில் உள்ள அனைத்து பாவங்களையும் நீக்கிக் கொள்கிறான். அது ஒண்ணு கொடுத்திருக்கு. அப்புறம் திருமூர்த்தத்தை பின்தொடர்ந்து செல்லுதல். அதான் இந்த தேர்ல எடுத்து செல்லும்போது அதை இப்போ இழுக்கிறவங்க இழுக்கிறாங்க, நான் என்னத்துக்கு பின்னாடி போகணும்னு இருக்கக்கூடாது, நம்மளும் பின்னாடி போகணும். அவர் இது சுவாமி முன்னாடி போறது நம்ம பின்னாடி வருது, இல்ல நம்ம முன்னாடி நின்றுட்டு சுவாமி பின்னாடி தேர் இழுக்க முடிஞ்சா சரி, இல்ல நம்ம வந்து அந்த குரூப்ல வந்து போய் பக்த சங்கம் அந்த குரூப்ல இருந்து அவங்க என்னெல்லாம் ஜபம் பண்றாங்க, என்னெல்லாம் பாட்டு பாடுறாங்களோ நம்மளும் கூட கை கொட்டி வாட் எவர் வி கேன் டு. சோ திருமூர்த்தங்கள் பின்தொடர்ந்து செல்வானாயின் அவன் விஷ்ணுவிற்கு இணையான செல்வம் பெறுவது உறுதியாகும். விஷ்ணுவிற்கு இணையான செல்வம்னா எவ்வளவு ஆச்சு? அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். பட் நம்ம வந்து நல்ல காரியம் பண்றோம், அதை நினைச்சுனா போதும். அப்புறம் என்ன கொடுத்துருக்கு, விஷ்ணு கோயிலுக்கோ அல்லது புண்ணிய ஸ்தலங்களுக்கோ செல்லுதல். இப்ப நீங்க எல்லாம் போயிட்டு வந்தா போல இந்த மாதிரி எப்போ எல்லாம் அடிக்கடி மாதாஜி கூட போறாங்களே, பாமினி மாதாஜி கூட அடிக்கடி போயிட்டு வருவா. எல்லாருமே போறீங்க, எனக்கு அது நீங்க 3 பேர் போனது எனக்கு தெரிஞ்சதுனால சொல்றேன்.
சோ அந்த மாதிரி புண்ணியத்தலங்களுக்கு இந்த மாதிரி இடம் மதுரா பிருந்தாவனம் போட்டிருக்காங்க, துவாரகாலாம். இப்ப நீங்க போன இடமும் காஞ்சிபுரமும் இது இல்லை இல்லையா, எவ்வளவு கோயில்கள் அங்க. அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் நம்ம அடிக்கடி போகணும். இடங்களுக்கு யாத்திரை செல்லும் மனிதர்கள் உண்மையில் கீர்த்தி பெறுகின்றனர். நல்ல தன்னுடைய என்னது நாமம், தன்னுடைய பேரை நல்லா பிரசித்தி பண்றாங்க, ரொம்ப கீர்த்திமானா இருப்பாங்க. அவ்வாறு செல்வதன் மூலம் அவர்கள் என்ன ஆறாங்க, அவர்கள் உலக வாழ்க்கை என்னும் பாலைவனத்தை கடக்கின்றனர். சோ இப்படியே நம்ம எப்பவும் கஷேத்ராடனம் எல்லாம் போயிட்டே இருந்தோம்னா உலக வாழ்க்கை திரும்பி திரும்பி பிறப்பு இறப்புல இருந்து நம்ம மீட்டு வருவோம். அப்புறம் என்ன கொடுத்திருக்கு, அவர்கள் மீண்டும் அன்னையின் கருவறை சிறைக்குள் குடி புகுவதில் இருந்து நிச்சயம் விடுதலை பெறுகின்றனர். அப்படின்னா என்ன அர்த்தம், திரும்பி we will not be born. அன்னையின் கருவறைன்னா என்னது, திரும்பி நம்ம ஒரு எக் ஃபார்ம்ல திரும்பி அம்மாவோட வயசுல பிறவி எடுக்க அப்படி அவசியம் இல்லை. இப்ப இந்த கண்ணுக்குட்டி பிறந்திருக்குன்னா இப்ப ஏன் ஆனந்தப்படுறோம் அப்படின்னா, அதுக்கு அடுத்தது ஜென்மம் என்னது, ஹியூமன் பீயிங்கா தான் வரும், அப்படிதான் சொல்லியிருக்காங்க. சோ அந்த மாதிரி அதனால ஒரு ஆனந்தப்படுறோமே தவிர அதுவே திரும்பி ஒரு பிறவி எடுக்கிறோம்னா அது கஷ்டமான இதுதான். அப்புறம் விஷ்ணு கோயிலை சுற்றி வலம் வருதல். பௌதிக வாழ்க்கை காரணமாக தொடர்ந்து ஏற்படும் பிறப்பு இறப்பின் மூலமாக சுற்றி வந்து கொண்டிருக்கிறான் யார், நம்மளாம் அந்த மாதிரிதான் திரும்பி திரும்பி ஏதோ ஆசை காரணம், ஏதோ ஒரு ஆசை இருக்காது தீர்க்கணும், அதனால திரும்பி ஒரு பிறவி எடுக்கிறோம், இதேதான் நடந்துட்டு இருக்கு. சோ இதனால் என்னது மூலம் அது அந்த ஒரு என்னது சுற்றல் பண்ணிட்டே இருக்கும். இந்த சுழற்சியில இருந்து வெளியில வரணும் என்னது, கோவில் உள்ள திருமூர்த்தத்தை சுற்றி வலம் வருவதன் மூலம் அதனை வெற்றி கொள்ளலாம். அதனால்தான் பிரதட்சணம் பண்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் வழிபாடு, இன்னைக்கு வழிபாடு பண்ணிட்டோமே. ஆமா, கோயிலில் உள்ள திருமூர்த்தத்தினை வழிபடுதல் வழிபாடு செய்வதால் ஒருவன் தான் இந்த உடல் அன்று ஆத்மாவென்று உறுதி செய்கிறான். அந்த மாதிரி திருமூர்த்தத்தினை நம்ம பண்ணதான் நமக்கு தெரிய வரும், நல்ல ஒரு கான்பிடன்ஸே வரும். நான் வெறும் ஒரு பாடி தான், சாரி நான் ஆத்மா தான், இது பாடி ஜஸ்ட் ஒரு இதுதான், என்னது ஒரு ஆடை மாதிரி போட்டு நான் வந்திருக்கேன். பட் ஐ எம் ஆக்சுவலி கனெக்டட் டு த லார்ட் த்ரூ சோல். நான் ஒரு புண்ணிய ஆத்மா. நான் எனக்கும் பகவானுக்கும் உள்ள அந்த தொடர்பு நமக்கு நினைவு வரும். இந்த உடல் அல்ல, நாம் இந்த உடல் கிடையாது. அப்போ உடல்னா என்னது, ரொம்ப ஜாஸ்தி இம்பார்ட்டன்ஸ் நம்ம உடல் கொடுக்காம பகவானுக்கு வேண்டி நம்ம தொண்டு புரியறதுக்கு அதுதான் நமக்கு இம்பார்ட்டண்டா படும். காலையில எந்துக்கிறதா நோ ப்ராப்ளம், தூக்கம் கொஞ்சம் இதாகுமே, அதுக்கே நான் நோ ப்ராப்ளம். ஏகாதசி வரும் தான், திரும்பி இந்த வாரம் வருது. ஏகாதசி கம்மியா சாப்பிடணுமே, செலக்டட் தானே, நோ ப்ராப்ளம். ஒரு நாளைக்கு சாப்பிடாம இருந்தா இப்ப என்ன, அந்த மாதிரி நினைச்சு நமக்கு எல்லாமே சோ வாட், பகவானுக்கு வேண்டி நான் பண்றேன் அந்த ஒரு கான்பிடன்ஸ் வரும். நாம் ஆத்மா தான், இந்த உடல்ங்கிறது ஒரு இதுதான், ஒரு போர்வை போட்டுண்டா போலதான். அந்த இதெல்லாம் நமக்கு நல்லா நினைவு வரும். சோ அதனால கோயிலில் உள்ள திருமூர்த்தத்தினை வழிபடுதல் வேண்டும். பண்ண அந்த இது கான்பிடன்ஸ் வரும். அப்புறம் பகவானுக்கு தொண்டு செய்தல். ஒரு அரசன் இவ்வாறு அவனது மாளிகையில் வழங்கப்படுகின்றானோ, ராஜா பதாரஹே அப்படின்னு சொல்லி பொம்பம் எல்லாம் இது பண்ணிட்டு வரார் அப்படிங்கிறதே ஒரு நல்ல இதெல்லாம் சொல்லி அவர் வரும்போது எல்லாம் ரெட் கார்பெட் போட்டு அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ராஜா ஒரு ஆஃப்டர் ஆல் ஹியூமன் பீயிங் தான். அவரோட சத்திரிய ஒரு இதனால பரம்பரைனால அப்பா ராஜா வந்திருப்பா, அதனால அவர் ராஜா இருக்கார். அவருக்கே இவ்வளவு மரியாதைன்னா இப்ப நம்ம ராஜாதி ராஜா யாரு, கடவுள். அவருக்கு எப்படி ஒரு வரவேற்பு இருக்கணும், அவருக்கு எப்படி நம்ம மரியாதை கொடுக்கணும், அதை எண்ணம் வச்சுட்டு நம்ம இது பண்ணலாம். ஒரு அரசன் இவ்வாறு அவனது மாளிகையில் வழங்கப்படுகின்றானோ அது போன்றே கிருஷ்ணரை வழிபடுதல் இருத்தல் வேண்டும். இப்ப கிருஷ்ணருக்கு ஆல்வேஸ் தி பெஸ்ட். நம்ம கிட்ட என்ன பெஸ்ட் இருக்கோ, பால் தான் பெஸ்ட், பாக்கியெல்லாம் நான் ஒன்னும் சரியா பண்றது இல்ல, பால் மாத்திரம் நல்லா காய்ச்சுவேன். ஆனா அந்த பால் அழகா கொடுக்கலாம். நம்ம எது நல்லா பெஸ்டா பண்றோமோ அது பகவானுக்கு அர்ப்பணம். ஆனா அதே டெய்லி பால் குடிச்சிருந்தா அது போர் அடிக்கும் இல்லையா பகவானுக்கு. அதனால நம்ம டிஃப்ரெண்டா கொடுக்கலாம். இப்ப இன்னைக்கு பாடுதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். ஹரே கிருஷ்ணா. சும்மா அதை மார்க் பண்ணேன், அப்ப அது ப்ரிஃபேஸ் மாதிரி கொடுக்கலாமே அப்படின்னு. ஓகே, பாடுதல் யாரு இன்னைக்கு, திரும்பி அதே ஆர்டர்ல போலாமா? ஃபர்ஸ்ட் யாரு, என்ன ஆர்டர் சொன்னேன்னா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. பாடுதல். லிங்க புராணத்தில் பகவானை போற்றி பாடுவது பற்றிய குறிப்பு ஒன்று காணப்படுகின்றது. அதில் பகவானின் கீர்த்திகளை போற்றி பாடுவதில் உளப்பூர்வமாக ஈடுபட்டிருக்கும் ஒருவன் முழுமுதற் கடவுள் இருக்கும் அதே உலகினை அடைவது உறுதி. பகவான் கிருஷ்ணரை இவ்வாறு பாடுவது சிவபெருமானின் பிரார்த்தனைகளை விட சிறந்தது என்று பாராட்டுகிறார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சங்கீர்த்தனம். ஒருவன் இறைவனது திருவிளையாடல்களையும் அவரது குணங்களையும் வடிவங்களையும் உரத்த குரலில் பாடும் பொழுது அது சங்கீர்த்தனம் எனப்படும். சங்கீர்த்தனம் என்பது பகவானின் புனித நாமத்தை கூட்டமாக சேர்ந்து பாடுதல் எனவும் பொருள்படும். விஷ்ணு தர்மத்தில் இவ்வாறு கூட்டமாக சேர்ந்து பாடுவதை பாராட்டும் குறிப்பு ஒன்று காணப்படுகின்றது. அது அன்பிற்குரிய மன்னனே கிருஷ்ணா என்னும் சொல் மிகவும் புனிதமானதாகும்.
அதனால் அப்புனித நாமத்தை ஓதும் எவன் ஒருவனும் அவன் பல்வேறு பிறவிகளில் செய்த பாவத்தின் பலன்கள் அனைத்தையும் ஒரே நொடியில் நீக்கிக் கொள்கிறான் என்பதாகும். இது சாத்தியமாகும். சைதன்ய சரிதாமிரதத்தில் ஒரு கூற்று பின்வருமாறு காணப்படுகின்றது. ஒருவன் கிருஷ்ணரின் புனித பெயரை ஒரு முறை ஓதினால் போதும், அது அவனால் செய்யக்கூடிய பாவங்களை விட ஏராளமான பாவ பலன்களை வெல்லக்கூடியதாகும். ஒரு பாவியால் பல பாவங்களை செய்ய முடியும், ஆனால் கிருஷ்ணரின் பெயரை ஒரு முறை உச்சரித்தவுடன் நீக்க முடியாத பாவங்களை அவனால் செய்ய முடியாது. ஸ்ரீமத் பாகவதம் 7ஆம் காண்டம் 9ஆம் அத்தியாயம் 18வது ஸ்லோகத்தில் பிரகலாத மன்னர் பகவானிடம் பின்வருமாறு வேண்டுகிறார். போற்றுதற்குரிய பகவான் நரசிம்மரே, உமது தொண்டனாக நான் உயர்வு பெற்றேன் என்றால் பிறகு உமது லீலைகளை பற்றி கேட்பது எனக்கு இயலும். நீரே பரம நண்பரும் வழிபடுதற்குரிய பரம மூர்த்தியும் ஆவீர். உமது உன்னதமான லீலைகளை கேட்டால் ஒருவன் தனது பாவங்கள் அனைத்தையும் வெல்ல முடியும். ஆகையால் நான் பாவங்களை பற்றி கவலைப்படுவதில்லை. ஏனென்றால் உமது லீலைகளை கேட்பதன் மூலம் உலகப்பற்றின் அனைத்து மாசுகளில் இருந்தும் நான் விடுபடுவேன். பகவானின் லீலைகளை பற்றி ஏராளமான பாடல்கள் இருக்கின்றன. பிரம்ம சம்ஹிதை பிரம்மதேவனாலும், நாரத பஞ்சராத்திரம் நாரத முனிவராலும், ஸ்ரீமத் பாகவதம் சுகதேவ கோஸ்வாமியாலும் பாடப்பட்டது. ஒருவன் செவி குளிர இவற்றை கேட்டான் என்றால் மண்ணுலக பிடியிலிருந்து எளிதாக அவனால் வெளிவர முடியும். இறைவனின் இத்திருப்பாடல்களை கேட்பதில் எந்தவிதமான இடையூறும் இருத்தல் கூடாது. அவை கோடானு கோடி ஆண்டுகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. அவற்றினால் மக்கள் இன்றும் கூட நன்மை பெறுகின்றனர். எனவே இந்நாளில் அவற்றை ஏன் ஒருவன் முழுமையாக பயன்படுத்தி விடுதலை பெறக்கூடாது? ஸ்ரீமத் பாகவதம் 1 காண்டம் 5ஆம் அத்தியாயம் 22வது ஸ்லோகத்தில் நாரத முனிவர் அவரது சீடர் வியாசதேவரிடம் கூறுகிறார். அன்புசால் வியாசனே, விரதம் இருத்தல், தவங்கள் செய்தல், வேதங்களை கற்றல், பெரிய வேள்விகள் செய்தல், வேத மந்திரங்களை ஓதுதல், உன்னத ஞானத்தை பற்றி யோகித்தல், தானங்கள் செய்தல் போன்றவையெல்லாம் மனிதர்கள் ஈடுபடுவது பக்தர்களோடு உறவு கொள்ள ஓர் இடத்தை பெறுவதற்கும் பகவானின் கீர்த்திகளை ஓதுவதற்குமே என்பதை முதலில் நீ நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். இது பகவானை பற்றி பாடுவதும் அவரை போற்றுவதுமே உயிர்வாழியின் மிக உயர்ந்த செயல் என்று சுட்டி காட்டப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. இது பாடுதல் அப்படின்னா என்னது? சங்கீர்த்தனம். சங்கீர்த்தனம்னா எனக்கு பாட்டே வராது, அது இல்லை. வெறும் ஒரு நாமம் சொன்னாலே போதும். கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலே அதே ஒரு பாட்டு தான். வாயால சொல்றது, பகவானுடைய பெயரை வாயால சொல்றதுதான் பாடுதல், கீர்த்தனம், இதெல்லாம் சொல்றது. சோ லிங்க புராணத்துல என்ன கொடுத்திருக்கு? பகவானை போற்றி பாடுவது பற்றிய குறிப்பு ஒன்று லிங்க புராணத்தில் காணப்படுகிறது. அதில் என்ன சொல்லியிருக்கு? பகவானின் கீர்த்திகளை போற்றி பாடுவதில் உளப்பூர்வமாக உள்ளேர்ந்து அந்த ஒரு ஆனந்தம் வெளிப்படும். அந்த மனசார நம்ம பகவானுடைய நாமம் எடுக்கணும். ஈடுபட்டிருக்கும் ஒருவன் முழுமுதற் கடவுள் இருக்கும் அதே உலகினை அடைவது உறுதி. அந்த மாதிரி பாடுறோம். அந்த மாதிரி பகவானுடைய நாமம் எடுக்கிறவன் கண்டிப்பா பகவானுடைய, ஆனா எப்படி எடுக்கணும்? வாய் அளவுல சொன்னோம். வாய் தான் சொல்றது, மனசு எங்கேயோ இருக்கு, அந்த மாதிரி இல்லை. அப்போ நம்ம ஜபமே அந்த மாதிரி பண்ணிட்டோம்னா எப்படி 100% கேரண்டி தான் நம்ம பகவானுடைய உலகம் அடைவதற்கு. சோ ஒருவன் முழுமுதற் கடவுள் இருக்கும் அதே உலகினை அடைவது உறுதி. பகவான் கிருஷ்ணர் இவ்வாறு பாடுவது சிவபெருமானின் பிரார்த்தனைகளை விட சிறந்தது என்று பாராட்டுகின்றனர் என்று குறிப்பிட. அதுல அந்த மாதிரி கொடுத்து பகவான் சிவபெருமானின் பெருமைகளை பாடி நம்ம சொல்றத அந்த மாதிரி ஸ்லோகத்தை விட பகவான் கிருஷ்ணரோட நாமெல்லாம் சொல்லும் போது இன்னும் அந்த என்னது நிறைய பலன் தரும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. சங்கீர்த்தனம். ஒருவன் இறைவனது திருவிளையாடல்களையும் அவரது குணங்களையும் வடிவங்களையும் உரத்த குரலில் பாடும் பொழுது அது சங்கீர்த்தனம் என்று எனப்படும். சங்கீர்த்தனம்னா நாட் எக்ஸாக்ட்லி எகைன் ராகம் போட்டு தாளம் அந்த மாதிரி கிடையாது. ஒரு மகாமந்திரா கூட இதாக சொல்லித்தனாலும் அது சங்கீர்த்தனம் தான் என்பது பகவானின் புனித நாமத்தை கூட்டமாக சேர்ந்து பாடுதல் எனவும் பொருள்படும். எல்லாரும் சேர்ந்து பஜன கோஷ்டி சொல்லுவோமே, அந்த மாதிரி பண்றதும் கீர்த்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. விஷ்ணு தர்மத்தில் இவ்வாறு கூட்டமாக சேர்ந்து பாடுவதை பாராட்டும் குறிப்பு ஒன்று விஷ்ணு புராணத்துல ஒண்ணு கொடுத்துருக்கு. இதெல்லாம் ரெஃபரன்ஸ் நிறைய கொடுத்திருக்காங்க. அது விஷ்ணு புராணத்துல என்ன கொடுத்திருக்காங்க? அன்பிற்குரிய மன்னனே, கிருஷ்ணா என்னும் சொல் மிகவும் புனிதமானதாகும். அதனால் அப்புனித நாமத்தை ஓதும் எவன் ஒருவனும் அவன் பல்வேறு பிறவிகளில் செய்த பாவத்தின் பலன்கள் அனைத்தையும் ஒரே நொடியில் நீக்கிக் கொள்கிறான். அப்ப நம்ம எவ்வளவு பிறவி எடுத்துருக்கோம், எவ்வளவு பாவம் பண்ணிருக்கோம் தெரியாது. இன்னைக்கு பாவம் பண்றோம். என்ன பாவம்? ஒண்ணும் இல்ல,
பகவானுக்கு ஆஃபர் பண்ணாக்கி வாயில என்ன போடணுமோ அதெல்லாமே பாவம். நடந்து போயிட்டே இருக்கும், ஒரு சின்ன ஒரு பூச்சி இல்லையா, நமக்கே தெரியாது, எட்டுக்கால் பூச்சியோ ஏதோ பாவம், அந்த மாதிரி பூச்சி எல்லாம் இறக்குறது. ஒண்ணும் இல்ல, காக்ரோச் இல்ல இது கொசு அதெல்லாமும் நம்ம அடிக்கதான் செய்யறோம். ஆனா அது நம்மளை துன்புறுத்துறது, நம்ம அடிக்கிறோம். அந்த மாதிரி ஒரு சூழல். இப்ப ஒண்ணும் இல்ல, வெஜிடபிள்ஸ் பறிக்கிறோமே, அதுவும் ஒரு பாவம் தான். சின்ன பாவமா இருந்தாலும் அதுவும் பாவம் பண்ணாதுக்கு இல்லையே. ஆனா என்ன பண்ணிடணும், அது அதனால நம்ம வந்து ஆஃபர் பண்ணிடுறோம். ஸோ அது நல்லிஃபை ஆயிடுறது. பட் இருந்தாலும் நம்ம வந்து நிறைய இன்னமும் பாவம் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி எக்கச்சக்கமான ஒரு ஒரு நாளும் நம்ம ஒரு ஒரு நொடியும் என்னது பாவத்தை தான் வந்து இது பண்ணிட்டு இருக்கோம், இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நம்ம வந்து பகவானுடைய இந்த மாதிரி கீர்த்தனம் பண்றதும் பாக்கி எல்லாம் நம்ம படிச்சோமே, அந்த மாதிரி பண்ணும்போது படிப்படியா அதெல்லாம் குறைஞ்சிடும். பகவானுடைய இடத்துக்கு போறதுக்கு உறுதி சொல்றாங்க. சோ கிருஷ்ணா என்னும் சொல் மிகவும் புனிதமானதாகும். அதனால் அப்புனித நாமத்தை ஓதும் எவன் ஒருவனும் அவன் பல்வேறு பிரிவுகளில் செய்த பாவத்தின் பலன்கள் அனைத்தையும் ஒரே நொடியில் நீக்கிக் கொள்கிறான். நம்ம இப்போ இந்த ஒரு ஜென்மத்தோடதான் இன்னைக்கு பண்ற பாவம் தான் நமக்கு நினைவு இருக்குன்னா தெரியவும் வருது. ஆனா எவ்வளவு ஜென்மம் எடுத்திருக்கோம், இது என்னது மனித பிறவிலேயே நம்ம எவ்வளவு ஜென்மம் எடுத்திருப்போம். சோ அதுல எல்லாம் அந்த மாதிரி இதுல எல்லாம் நம்ம ஆன்மீகத்துல இருந்தோமா இல்லையா எல்லாம் தெரியாது. ஆனா என்ன உண்மைன்னா இன்னும் பாவம் மூட்டை இருக்குன்னு தெரியும்னா திரும்பி பிறவி எடுத்திருக்கோமே. இல்லாட்டா நம்ம எங்கேயோ மேல தேவர்களாகவும் ஏதோ அங்கேயும் வந்து இதுதான் என்னது இது என்ன சொல்லுவா, அழியக்கூடிய சரீரத்தோட தான் இருப்போம். நம்ம இன்னும் கோலோகம் இருந்தாலும் போலியே. அதுல இருந்தே தெரியறது இன்னும் பாவ மூட்டையோட தான் நம்ம உட்கார்ந்துட்டு இருப்போம்னு. அதனால பக்தி பண்றது அவசியம். சோ அவன் வந்து பலன்கள் அனைத்தையும் ஒரே நொடியில் என்பதாகும். இது சாத்தியமாகும். சைத்தன்ய சரித்தாமிரதத்தில் ஒரு கூற்று பின்வருமாறு காண்போம். சைத்தன்ய சரித்தாமிரதத்தில் என்ன கொடுத்திருக்காங்கன்னா, ஒருவன் கிருஷ்ணன் புனித பெயரை ஒரு முறை ஓதினால் போதும், அது அவனால் செய்யக்கூடிய பாவங்களை விட ஏராளமான பலன்களை வெல்லக்கூடியதாகும். அந்த நிறைய பாவம் பண்ணியிருக்கோம், அதோட பலன்களும் எக்கச்சக்கமா இருக்கு. ஆனா ஒரு முறை பகவானுடைய நாமம் நல்ல மனதார சொல்லி பண்ணா நிறைய பாவங்கள் ஒழிஞ்சு போயிடும். அப்போ நான் ஒரே ஒரு வாட்டி சொல்றேன்னா அதுக்கப்புறம் இருக்குமே, இன்னும் நம்ம எவ்வளவு பாவம் பண்ணியிருக்கோம் நமக்கு தான் கணக்கே தெரியாதே. அதனாலதான் பண்ணிட்டே இருக்கோம். ஒரு பாவியால் பல பாவங்களை செய்ய முடியும், ஆனால் கிருஷ்ணரின் பெயரை ஒருமுறை உச்சரித்தவுடன் நீக்க முடியாத பாவங்களை அவனால் செய்ய முடியாது. அப்போ ஒரு வாட்டி நம்ம இந்த ஆன்மீகத்தை வந்துட்டோம்னா இப்ப நிறைய கெட்ட விஷயங்கள் நம்மளை விட்டு அகன்று போய்விடும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், இதுலயே நம்ம வந்து நிலைத்து நிற்கும் போது என்னது பகவானுடைய நாமத்தை சொல்றோம், அது பகவானுக்கு உண்ட மிச்சத்தை உண்கிறோம். இந்த மாதிரி நல்ல பாதையில நம்ம போயிட்டு இருக்கும் போது என்னது பாவ விளைவுகள்ல நம்மளை வந்து பாதிக்காது. பாவத்தையே பண்ண மாட்டோம், இருந்தாலும் தெரியாதுக்கு ஏதோ பாவம் பண்றது அதுவும் வந்து விட்டு போயிடும். அவனால செய்ய முடியாது, பாவத்தை செய்ய முடியாது. அப்புறம் என்ன கொடுத்தது, ஸ்ரீமத் பாகவதம் 7ஆம் கண்டம் 9ஆம் அத்தியாயத்திலும் 18வது ஸ்லோகத்தில் பிரகலாத மன்னர், அவர் வந்து இந்த இல்லையா அசுர குலத்துல பிறந்திருந்தார், சின்ன பிள்ளை தானே இல்லையா. அவர் என்னது வேண்டுகிறார், பகவான் வந்து ஓகே எல்லாம் அப்பாவோட கதையெல்லாம் முடிச்சுட்டேன், உனக்கு என்ன வேணும் சொல்லு, உனக்கு பௌதிக இதெல்லாம் வேண்டவே வேண்டாங்கிறார். திரும்பி நான் வந்து ஆஃப்டர் ஆல் வந்து அசுர குலத்துல இருக்கேன், திரும்பி இந்த பௌதிக சம்பந்தம் எல்லாம் எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்றேன். போற்றுதற்குரிய பகவான் நரசிம்மரே, உமது தொண்டனாக நான் உயர்வு பெற்றேன் என்றால் பிறகு உமது லீலைகளை பற்றி கேட்பது எனக்கு இயலும். உங்க தொண்டனா இருக்கிறதுக்கு தான் நான் விருப்பப்படுறேன், வேற ஒண்ணுமே எனக்கு வேண்டாம். அந்த மாதிரி இருந்தாலும் வந்து உங்களோட இதெல்லாம் நான் கேட்கல. இதை குந்தி தேவின்னு சொல்றாள், எனக்கு நிறைய கஷ்டங்கள் கூட, கஷ்டம் கொடுத்தாதான் நான் உங்களோட பேரே எடுக்க முடியும். நான் சுகமா இருந்தேன்னா நேரமே இருக்காது, பகவானை பத்தி அது அப்புறம் பார்க்கலாம், அப்புறம் பகவான் அப்படின்னு ஆயிடும். எனக்கு நீ கஷ்டம் கொடுக்காதனால நான் என்ன வேண்டேன்னு நீ கஷ்டத்தையே கொடு, அப்பதான் உன்னை நினைக்க முடியும். அந்த மாதிரி அந்த பக்தர்களுக்கு தான் இதெல்லாம் வரும். நம்மள சாதாரண மக்கள்லாம் நம்ம சொல்ல முடியுமா அப்படி கஷ்டம் உடனே யாரு வேண்டுவா. ஆனா அது மாதிரி பக்தர்களா இருக்கிறவங்க அந்த மாதிரி சொல்றாங்க. இது வந்து சின்ன குழந்தை பாவம், 5-6 வயசு குழந்தை சொல்றது, உமது தொண்டனாக நான் உயர்வு பெற்றேன் என்றால் பிறகு உமது லீலைகளை பற்றி கேட்பது எனக்கு இயலும். நீரே பரம நண்பரும் வழிபடுதற்குரிய பரமமூர்த்தியும் ஆவீர். உமது உன்னதமான லீலைகளை கேட்டால் ஒருவன் தனது பாவங்கள் அனைத்தையும் வெல்ல முடியும். அதனால உங்களுடைய லீலைகளை கேட்கறதுக்கு தான் எனக்கு விருப்பம், அந்த ஒரு தகுதி எனக்கு கொடுங்க. ஆகையால் நான் பாவங்களை பற்றி கவலைப்படுவதில்லை. ஏன், நான் தான் உங்களுடைய சரணம் கேட்கறதுக்கு ரெடியா இருக்கேன், உங்களை பற்றி லீலைகளை எல்லாம் கேட்கறதுக்கு ரெடியா இருக்கேன். அதுல இருந்து என்னோட பாவங்கள் எல்லாம் விட்டு போயிடும். ஏனென்றால் உமது லீலைகளை கேட்பதன் மூலம் உலகப்பட்டின் அனைத்து மாசுக்களிலிருந்து நான் விடுபடுவேன். எவ்வளவு கான்பிடன்ஸ்ல அந்த குழந்தைக்கு. ஹரே கிருஷ்ணா. இது வந்து நம்ம சில்ட்ரன் கிளாஸ்ல போனா தெரியும், நம்ம என்ன சொல்றோமோ அப்படியே, அதான் பச்சை உள்ளம் சொல்லுவோம் இல்லையா, நம்ம என்ன சொல்றோம் அப்படியே இம்ப்ரிண்ட் ஆயிடும். they will do as what you say. அதனால நீங்க இதுல கூட யாரெல்லாம் வந்து டீச்சிங் ப்ரொஃபஷன்ல வரதுக்கு ரெடியா இருக்கீங்களோ வாங்கும். கிட்ஸுக்கு கிளாஸ் எல்லாம் எடுக்கலாம், அதுலேருந்து ஆரம்பிக்கலாம். நீங்க ரொம்ப நல்லா இருக்கும். கிட்ஸ் எல்லாம் அந்த கவுண்டர் கொஸ்டின் எல்லாம் கேட்க மாட்டாங்க, நீங்க என்ன சொல்றாலும் கேட்பாங்க. அதனாலதான் கிட்ஸ் சொல்றேன். இல்ல நான் வந்து அவ்வளோலாம் இல்லை, நான் தகுதி இருக்கு எனக்கு, நான் அடல்ட்டே எடுக்கிறேன்னா தாராளமா எடுக்கலாம். ஒன்லி இது என்னது இம்பார்ட்டன்ட் மேண்டேட்ரி பண்ணி ஆனா 16 ரவுண்டாவது மினிமம் பண்ணணும். அது பண்ணிட்டோம்னா யூ கேன் டேக் அப் இது டீச்சிங் ஆஸ் அ சேவா.
இன்னிலேருந்து ஆரம்பிச்சுடுது இல்லையா, 18 days கோர்ஸோட இன்னிலேருந்து ஆரம்பிச்சுடுது. இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்ல ரொம்ப சூப்பர்பா அவங்க வந்து எவ்ரி மந்த் போடுறாங்க. அப்படியே நிறைய டிவோட்டிஸ் வருவாங்க எல்லாம். 6 AM 3 PM 7 PM 9 PM எல்லாம் லிங்க் போட்டாச்சு. டிவோட்டிஸ் வாங்க, உங்களுக்கு எது வேணுமா சேருங்க, அவ்வளவுதான். இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணு, ஒன்றும் வேண்டாம். யாரும் இன்பிட்வீன் கிடையாது. இந்த ஒரு இது அட்வர்டைஸ்மெண்ட், இது என்னது, இந்த மெசேஜ் போட்டா போறோம். அவங்களுக்கு எது சௌகரியமோ அதை கிளிக் பண்ணுவாங்க. எனக்கு 9 PM தான் ஆஃபீஸே வரதுக்கு லேட் ஆகுதுன்னா 9 PM கிளிக் பண்ணி அதுல ஜாயின் பண்ணி அது கேன் அட்டென்ட். அது போல தமிழ் டிபார்ட்மெண்ட் வரணும்னு எதிர்பார்த்துன்னு தான் போட்டேன். எல்லா மாசமும் அது அந்த மாதிரி ஒரு மாசமும் பண்ணினது கிடையாது. அது ஏன்னு தெரியாது. ஆனா அது இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்ல தே வெரி ஓப்பன். ஐஸ்வர்யா மாதாஜி தான் போட்டாங்க. ஸோ ஆத்தென்டிக் மெசேஜ் தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போட்டேன். சரி, அது பார்த்து படிச்சாவது நம்ம தமிழ் டிபார்ட்மெண்ட்ல ஏதாவது கொஞ்சம் பண்ணுவாங்க பார்த்தேன். அதுல ஒன்றும் காணும். பரவாயில்ல போ, எப்படியோ படிக்கிறோம், கண்டிப்பா வருவோம் இல்லையா. இப்ப நம்மளாம் சேர இல்லையா, நம்மளாம் என்ன இந்த மாதிரி ஸ்பூன் ஃபிட் பண்ணி தான் வந்தோமா, இல்லையே. இப்ப நம்மளாம் படிக்கலாம்னாக்கா யாருக்கு அதுக்கு குடிப்பினை இருக்கோ அவங்க வருவாங்க, இல்லையே அப்படி நழுவி போயிடுவாங்க. கொஞ்சம் 18 days வந்தாலும் எல்லாரும் 18 daysல ஃபுல் 18 days பண்றாங்களா, வெரி ஃபியூ. அந்த மாதிரி 18 days பண்ணி level 2க்கு வராங்களா, அதை விட ஃபியூ. அதுல இருந்து L3க்கு வராங்களா, அதை விட ஃபியூ. சோ நம்ம அதுக்கே பகவானுக்கு வந்து நன்றி சொல்லணும். எனக்கு இந்த அளவுக்காவது எனக்கு கூட்டின்னு வந்தியே, இந்த இது என்னது இல்லை, இந்த லெவல், இந்த ஒரு பக்தி லெவல்ல எனக்கு கொண்டு வந்தியே. எனக்கு தான் தகுதியே கிடையாது. ஆனா நீ தான் கைப்பிடிச்சு, நீ தான் பேச வைக்கிற, நீ தான் புரிய வைக்கிற, நீ தான் என்ன அட்டன் பண்ண வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவருக்கு தான் நன்றி சொல்லணும். சோ அதுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுங்க. இதேதான் வந்து வெறும் கேட்கிறேன். யாரு? பிரகலாதர். நான் வந்து பாவத்தை பற்றி கவலைப்படவில்லை. ஏன்னா ஐ எம் தான் ரெடி டு லிசன் டு யுவர் இது ஸ்ரவணம். எல்லா லீலைகளையும் கேட்க சொல்லியா இருக்கேன். அதை கேட்டாலே எல்லா பாவங்களும் போயிடும். அப்ப என்ன, எனக்கு என்ன கவலை? பாவங்களை பற்றி நான் கவலைப்படுவதில்லை. ஏனென்றால் உங்கள் லீலைகளை கேட்பதன் மூலம் உலகப்பற்றின் அனைத்து மாசுகளிலிருந்தும் நான் விடுபடுவேன். அந்த கான்ஃபரன்ஸ் பகவான் லீலைகளை பற்றி ஏராளமான பாடல்கள் இருக்கின்றன. பிரம்ம சமிதா அதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. நம்ம திரும்பி ஆரம்பிக்கலாம். எல்லாம் சொல்றேனே தவிர நம்ம கிளாஸே ஒழுங்கா போயிடும். 9 மணி ஆயிடுறது. சோ பிரம்மசவிதா, பிரம்மதேவர் வந்து பிரம்மன் அவர் எழுதினது. நாரத பாஞ்சராத்திரம் நாரத முனிவராலும், ஸ்ரீமத் பாகவதம் சுகதேவ கோஸ்வாமியாலும் பாடப்பட்டது. ஒருவன் செவி குளிர இவற்றை கேட்டான் என்றால், அதனாலதான் பாகவதம் கிளாஸ் அட்டென்ட் பண்ணுங்க ஏன்னு சொல்றேன்னா, அதனால இன்னும் என்ன கிடைக்க போறது, அழகா வந்து இன்ஃபர்மேஷன் நிறைய கிடைக்கும் நமக்கு. பகவானை பற்றி உள்ள இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்போது அது எல்லாம் நினைவு இருக்குமா தெரியாது. இருந்தாலும் ஒரு நல்ல விஷயம், இப்படி தேன் பாயுது காதினிலே அப்படின்லாம் அந்த உண்டே, அந்த மாதிரி ஒரு இதுல நம்ம இருப்போம். சோ செவிக்குளிர இவற்றை கேட்டான் என்றால் மண்ணுலகப் பிடியிலிருந்து எளிதாக அவனால் வெளிவர முடியும். நம்ம அதுலதானே மாட்டின்னு இருக்கோம். மண்ணுலகத்தான் நம்ம திரும்பி பிறவி எடுத்துட்டே இருக்கோம். ஆனா இதுல எல்லாம் பண்ணும்போது பாகவதம் கேட்டு எல்லாம் பண்ணோம்னாலே அது வந்து இது இந்த சுழற்சியிலிருந்து வெளியில வரலாம். இறைவனின் திருப்பாடல்களை கேட்பதில் பஜன் கிளாஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அதுவும் ஃப்ரீ தானே, எல்லாமே ஃப்ரீ. நமக்கு டைம் தான் இல்லை. இஸ்கான் மங்களூர்ல அதனால வெரி வெல் நோன். இஸ்கான் மங்களூர் எல்லாரும் இருக்காங்க. யார் வேணா எது சேவா பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. பஜன் டீச்சராவோ அதுக்கு என்ன நான் சொல்லி தரேனே, வேற ஸ்லோகா சாராவோ அதுக்கு என்ன நான் சொல்லி தரேனே, எல்லாம் ரெடி டு டூ சேவா. நமக்கு நேரம் இல்லை. அந்த ஒரு இதுல வந்துட்டோம். இப்பதான் அந்த இது நம்ம என்ன ஹால், இப்ப அந்த புது இது வந்து இல்ல. இப்ப நமக்கெல்லாம் நம்ம ஊர்ல ரொம்ப தூரம் இருக்கு, பரவாயில்ல. இல்ல நம்ம அது ஒரு சான்ஸா எடுத்து அந்த கோயிலுக்கும் போறாப்புல அங்கேயே இப்ப வந்து இந்த இது என்னது அந்த ஃபங்க்ஷன் பண்றாப்புல, இப்ப ஏதோ 60th பர்த்டேயா இருக்கலாம், இல்ல குழந்தையோட ஆண்டினர் வருது, இல்ல எனி ரீசன். ஸோ இந்த ஒரு சாட்ல நம்ம எல்லாரும் போகலாம், ரிலேட்டிவ்ஸையும் கூட்டிட்டு போகலாம். அந்த ஹால்ல நம்ம வந்து பண்ணலாம். என்ன அங்க நம்ம வழிபடுற கோயிலே இருக்கு. கீழே மேல போனா கோயில் தான். அங்கேயே வந்து சாப்பாடு, அந்த அப்கோர்ஸ் ஹாலுக்கு ரெண்ட் கேட்பாங்க, விச் வில் பி வெரி நாமினலா தான் இருக்கும், ரொம்ப கம்மியா தான் இருக்கும். அப்புறம் என்னது இந்த மாதிரி ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கும். ஏதோ ஒரு ஹால் எவனோ கட்டி கொடுத்தான், அதுல ஒரு டாய்லெட் இருக்கா, பாத்ரூம் இருக்கா, இதுதான் நம்ம பார்ப்போம். ரூம் இருக்கா, மாத்துறதுக்கு துணி மாத்துறதுக்கு எல்லாரும் சேர்ல முடியும், நம்ம அதுதான் பார்ப்போமே தவிர இந்த மாதிரி ஒரு ஆன்மீகமான ஒரு சிறீன் அட்மாஸ்பியர் நம்ம வந்து கிடைக்கவே கிடைக்காது வேற இடத்துல. கோயில் அட்டாச்சா இருந்ததுன்னா கண்டிப்பா இருக்கும். நம்ம ஊர்லயே இருக்க கோயில் பக்கத்துல ஒரு ஹால் இருக்குன்னா அது இருக்கும். ஆனா நம்ம இஸ்கான் மங்களூர்லயே இந்த மாதிரி கட்டுறாங்கன்னா அதுவும் இன்னும் ஜஸ்ட் ஒரு என்னது ஃபெதர் ஆன் த கேப், இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஃபெதர், இன்னொரு வந்து என்னது ஒரு பிளஸ் பாயிண்ட். நம்ம வளர்ச்சியோட இது தெரியறது எப்படி, நம்ம வந்து வளர்ச்சி, இந்த ஆன்மீகத்தை எப்படி வளர்ச்சி பெறணும் அப்படின்னு. சோ என்ன இதுல வந்து நம்ம உன்னதமான லீலைகளை கேட்டால் ஒருவன் தனது அது படிச்சோமே, உலகப்பற்றின் மாசுகள் இருந்து நம்ம விடுபடுவேன் அப்படின்னு பிரகலாத மகாராஜ் சொல்றார். பகவானின் லீலைகளை பற்றி ஏராளமான பாடல்கள் இருக்கின்றன. நிறைய பக்தர்கள் எல்லாம் எழுதியிருக்காங்க.
அதெல்லாம் அந்த பாடல்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் நம்ம கேட்கலாம், அதெல்லாம் பாடலாம். பிரம்மசங்கத்தை பிரம்மதேவனாலும் இதெல்லாம் படிச்சோம். ஒருவன் செவிக்குளிர இவற்றை கேட்டான் என்றால் மண்ணுலகப்படியிலிருந்து எளிதாக அவனால் வெளிவர முடியும். இறைவனின் திருப்பாடல்களை கேட்பதில் எவ்விதமான இடையூறும் இருத்தல் கூடாது. அதனால பஜன் கிளாஸ் எல்லாம் போயிட்டு வந்தோம்னா அதுக்கப்புறம் ஹோல் டே அதுதான் லிங்கரிங்கா இருக்கும். அது மாதாஜி நல்லா வேற பாடுவாங்க. சோ அந்த ஒரு வாய்ஸ் நம்ம அப்படியே ஒரு மாதிரி சும்மா இருக்கும்போது ஏதோ ஒரு அந்த வந்து கேட்டுட்டே இருக்கும். we are in touch with that bhajan class. அது வந்து நமக்கு ரொம்ப பாசிட்டிவ் எஃபெக்டா இருக்கும். சோ கேட்பதில் எந்த விதமான இடையூறுதல் இருக்கக்கூடாது. உள்ளதானே ஓடிட்டு இருக்கும். அப்ப என்ன இடையூறுதல் ஏன் இருக்காது. சோ அவை கோடானு கோடி ஆண்டுகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. அவற்றினால் மக்கள் இன்றும் கூட நன்மை பெறுகின்றனர். எனவே இந்நாளில் அவற்றை ஏன் ஒருவன் முழுமையாக பயன்படுத்தி விடுதலை பெறக்கூடாது? எல்லா சௌரியம் பண்ணி கொடுத்துட்டோம். அது இப்ப ஆன்லைனும் வேற பண்ணிட்டோம். எல்லாம் ஆன்லைன்லாம் ஆக்சுவலி இது இன்டர்நெட் இதெல்லாம் வந்து அவங்க நினைச்சே பார்த்துக்க மாட்டாங்க. இதனால் வந்து பக்தியில வந்து இம்ப்ரூவ் பண்ணுவாங்கன்னு கண்டுபிடிச்சோம் நினைச்சிருக்கவே மாட்டோம். ஆனா மூளை எப்படி நமக்கு போறது அழகா இதுலயும் கூட நாங்க வந்து ஆன்மீகத்தை முன்னேறலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் ஜூம் எல்லாம் படிச்சுட்டோம். ஸ்டார்டிங்ல எல்லாம் எனக்கு ஜூம் எல்லாம் தெரியாது. எப்படி ஜூம்ல எப்படி ஆப்ரேட் பண்ணதுலாம் தெரியாம தான் இருந்தது. அதெல்லாம் படிச்சு ரெக்கார்ட் போடுறது என்ன அது என்ன இதுன்னு நம்ம கூட கூட இந்த ஆன்மீகத்திலேயே நம்ம ஏன்னா அதுதான் ருச்சி நமக்கு அதுதான் இன்ட்ரெஸ்ட்னா இந்த டெக்னாலஜி நம்ம வந்து பாசிட்டிவா எடுத்துன்னு நம்ம வந்து யூஸ் பண்றோம். சோ ஸ்ரீமத் பாகவதம் முதல் காண்டம் 5வது அத்தியாயம் 22வது ஸ்லோகத்தில் நாரத முனிவர் அவரது சீடர் வியாசதேவரிடம் கூறுகிறார். அன்புசால் வியாசனே, விரதம் இருத்தல், தவங்கள் செய்தல், வேதங்களை கற்றல், பெரிய வேள்விகள் செய்தல், வேத மந்திரங்களை ஓதுதல், அப்புறம் உன்னத ஞானத்தை பற்றி யூகித்தல், தானங்கள் செய்தல் போன்றவையெல்லாம் மனிதர்கள் ஈடுபடுவது பக்தர்களோடு உறவு கொள்ள ஒரு இடத்தை பெறுவதற்கும் பகவானின் கீர்த்தனை ஓதுவதற்குமே என்பதை முதலில் நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாமே என்னதுன்னா பக்த சங்கம். பக்த சங்கத்துல இருந்து நம்ம இன்னும் முன்னேறோம். அது நமக்கு தெரியாம கண்ணுக்கு தெரியாது. ஆனா நம்ம வந்து எங்க இருந்தோம் எப்படி இருந்தோம் அப்போயும் யாரெல்லாமோ நம்ம கூட இருந்தவங்களா இருந்தாங்க. ஆனா இப்ப இந்த சங்கத்துல வந்தப்பறம் என்ன ஆயிடுதுன்னா இன்னும் நம்ம ஆன்மீகத்துல எவ்வளவு முன்னேறிட்டு வரும். இதெல்லாமே என்னது பகவானின் கீர்த்தனை ஓதுவதற்குமே என்பதை முதலில் நீ நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் இன்னும் பகவானுடைய நாமத்தை ஓதுவதற்கும் பகவானை பத்தி நினைப்பதற்கும் அதுக்குதான் நமக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இது பகவானை பற்றி பாடுவதும் அவரை போற்றுவதுமே உயிர்வாழியின் மிக உயர்ந்த செயல். இதுதான் பிரைம் டியூட்டி. பிகாஸ் we are all part and parcel of the Lord. நம்ம வந்து ஒரு அம்மா அப்பாவோட குழந்தைதான். சின்ன குழந்தையா இருக்கும்போதே அம்மா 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 தான் பண்ணிடணும். சாப்பாடு வேணாலும் அம்மா, நமக்கு ஏதாவது எங்க அம்மா அம்மா இப்படிதான் பண்ணிருந்தோம். அப்புறம் பெருசாக நான் தனிய ஐ நோ டு டேக் கேர், யூ டோன்ட் டீச் மீ, அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வரும். அவர் இப்படி பண்ணிட்டு நம்ம ட்ரிஃப்ட் ஆயின் போயிட்டே இருக்கோம். அதே போலதான் பகவான் இடத்துல இருந்து நம்ம வந்திருக்கோம். சோ நம்ம வந்து பகவானை தான் போற்றணும். அதுதான் நம்ம பிரைம் கடமையே அதுதான். ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம், கண்ணு காது மூக்குல என்னுடைய சொந்த விருப்புக்கெல்லாம் உபயோகப்படுத்தி அப்புறம் டைம் இருந்தா பகவானை வந்து நான் வழிபடுறேன். அந்த மாதிரி நம்ம வந்து தேடு குட்டி செவர போயாச்சு. ஆனாலும் இந்த மாதிரி இஸ்கான் மாதிரி ஒரு நிறுவனம் எல்லாம் நம்மள வந்து இல்ல, இன்னும் கொஞ்சம் சான்ஸ் இருக்கு, இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்றது சான்ஸ் இருக்கு, உன்னை திருத்தறேன். ஆஃப்டர் ஆல் நீயும் வந்து ஒரு பயஸ் சோல் தான், உனக்குள்ளேயும் அந்த இது இருக்கு, பக்தி இருக்கு. ஆனா உனக்கு வழி தெரியாம நீ போயிட்டு இருக்க, வான்னு கூப்பிடுறாங்க. இதுக்குனால ஃபீஸ் இருக்கா? கிடையாது, எல்லாம் ஃப்ரீ தான். ஆனா எவ்வளவு பேர் அட்டென்ட் பண்றாங்க? அதுதான் பெரிய கொஸ்டின். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே எல்லாரும் அட்டென்ட் பண்ணிருப்பாங்க நிறைய பேர். நாளைக்கு பார்த்தா தெரியும், நாளான்னைக்கு பார்த்தா ஆக்சுவல் சொரூபம் நாளான்னைக்கு வரைக்கும் ஒரு 3-4 நாள்ல தெரிஞ்சு போயிடும். அப்போ என்னன்னா நம்ம வேண்டிக்குதான் முடியும். இந்த மாதிரி எல்லாருமே வாங்கப்பா, எல்லா மாசமும் நடக்கிறது. இப்போ வந்து பிகாஸ் ஆஃப் லெஸ் ஸ்டூடெண்ட்ஸ்னால ஆல்டர்னேட் மந்த்ஸா வச்சிருக்காங்க. இப்போ இந்த மாசம் இருக்குமா, அடுத்த மாசம் இருக்கா. சோ இங்க யார் வராங்களோ அவங்களையே வந்து லெவல் 2 கொண்டு போங்க, எப்படியோ இவங்களை வந்து இன்வால்வ் பண்ண வைக்கணும் அப்படின்னு. முன்னாடிலாம் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. இவ்வளவு எல்லாம் பண்ணவே நாங்கதான் ஆட்டு மந்த மாதிரி எல்லாரும் போயிட்டு இருந்தோம். இப்ப வந்து கூப்பிட வேண்டியிருக்கு, வாங்க வாங்க வாங்க, போன் பண்ணி கூப்பிடணும். வரோம், இல்ல அது இது. ஐயோ கிருஷ்ணா. இது பகவானை பற்றி பாடுவதும் அவரை போற்றுவதுமே உயிர் வாழி. நம்ம மெயின் பிரைமரினா ஒன்லி ஹியூமன் பீயிங் தான் உயிர் வாழி. கரெக்ட் தான், எல்லா உயிர் வழியும் அவர்கிட்ட இருந்து வந்திருக்கானா. இது எல்லா உயிர் வழிக்கும் பகவானை பத்தி, ஸ்டார் ஃபிஷ்ஷுக்கும் ஒரு சின்ன ஒரு புழு பூச்சிக்கெல்லாம் பகவானை நினைக்க தோணுமா? கிடையாது. ஒரு மங்கிக்கு, ஒரு கவ், ஒரு பசு தெரியாது அவங்களுக்கு. அப்ப ஒன்லி ஒரு ஹியூமன் பீயிங் கேன் ரிமெம்பர் காட். அந்த மாதிரி ஒரு நல்பேரை நம்ம பெற்றிருக்கோம் இல்லையா, நல்ல ஒரு ஹியூமன் ஃபார்ம் எடுத்திருக்கோம். அப்போ நம்ம பண்ணலன்னா நம்ம எவ்வளவு ஒரு மோசமான. அப்ப அடுத்த ஜென்மத்தை நம்ம கண்டிப்பா வந்து ஹியூமன் ஃபார்ம் எதுக்கு பகவான் கொடுக்க போறாரு? நல்ல ஹியூமன் ஃபார்ம் கொடுத்துட்டு நீ பகவானை பத்தி சிந்தனை பண்ணல, நீ வேற எதையும் சிந்தனை பண்றன்னா நீ அந்த மாதிரி போயிடும். நீ அந்த மாதிரி ஒரு என்னது ஜென்மத்தை எனக்கு கொடுத்து விடுறேன்னு சொல்லிட்டு அடுத்த ஜென்மம் நமக்கு அந்த மாதிரி கிடைச்சிடும். அது வேண்டாம்னா நம்ம ஆக்சுவலி ஜூக்கு போனோம். நான் போயிட்டு வந்ததுனால ரொம்ப பயமா இருக்கு. ஒரு அனிமலை பார்த்தா பயமா தான் இருக்கு. கண்ணு எப்படியோ இருக்கு, தோல் எல்லாம் ஒரு ரஃப்,
ஒரு கோழி மாதிரி ஒண்ணு இருந்தது. அதுக்கெல்லாம் அந்த கோழியே டிஃப்ரெண்ட் கோழி. மூக்குல எல்லாம் எப்படி எல்லாமோ இருக்கு. அதுகளுக்கும் ஏதோ வியாதி வரும், வலிக்கும், எப்படி சொல்லுவா இல்லையா? நம்ம நினைச்சா ஏதோ மருந்து சாப்பிடுறோம், வாயால சொல்றோம், அழறோம், சிரிக்கிறோம், எல்லாம் நம்ம எக்ஸ்பிரஸ் பண்றோம். அந்த அனிமல்ஸ்க்கு எல்லாம் பாவம் ஒண்ணுமே தெரியாது. எப்படி பண்ணுவாங்க? அப்படி ஒரு பசு ஒரு கண்ணுக்குட்டி போட்டோம்னா அந்த பிரசவ வலி அந்த அந்த பசுக்கு இருந்திருக்கும் இல்லையா? அவங்களுக்கு எந்த டாக்டர் சிசேரியன் அதுக்கு ஒரு மருந்து போடு என்னெல்லாம இப்ப மருந்தெல்லாம் கொடுக்குறாங்களே, ஒண்ணு இல்ல. அதே பெயினோட தான் அது கண்ணுக்குட்டியை போட்டிருக்கு. எவ்வளவு இல்ல நமக்கு அதை அப்படி திங்க் பண்ணி பார்த்தா நம்ம எல்லாம் எவ்வளவு ஃபார்ச்சுனேட் டு பி பார்ன் as a ஹியூமன் பீயிங். ஆனா நமக்கு அதை டேக்கன் ஃபார் கிராண்டட் பண்ணிட்டோம். அப்போ சரி, இனிமேல இருந்தாவது அடுத்த ஜென்மம் நம்ம கோலோக விருந்தாவனம் போறதுக்கு இன்னும் தகுதி வரல அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு ஹியூமன் ஃபார்ம் கிடைக்கட்டும். அதுல நான் இன்னும் இம்ப்ரூவ் பண்றேன், அப்படிதான் நம்ம வேண்டிக்கலாம். சோ அவரை போற்றுவதற்கும் உயிர்வாழியின் மிக உயர்ந்த செயல் என்று சுட்டி காட்டப்படுகிறது. அப்ப நம்ம எல்லாரோடும் என்னது பிரைம் டியூட்டி, நம்மளோட பிரைம் இதை எல்லா அவயங்கள் எல்லாமே பகவானை பிரார்த்தனை பண்றதுக்கு தான் முதல் இடம் கொடுக்கணும். வழிபாடு. எஸ், யார் படிக்கிறீங்க? இந்த மாதாஜி, பத்மா மாதாஜி. ஃப்ரீயா இருக்கீங்களா மாதாஜி? பத்மா மாதாஜி இல்லை. ஓகே, சுதந்திர மாதாஜி படி. அவங்க வீட்டுல மாமியார் மாமனார் இருக்காங்க பாவம். சுதந்திர தேவி மாதாஜி இருக்கீங்களா? படிங்க. ஓ, பத்மா படிக்கிறேன் மாதாஜி. வந்துட்டா? ஓகே ஓகே, இங்க இல்லைன்னு நினைச்சேன். அதான் சுதந்திர தேவி மாதாஜி சொன்னேன். படிச்சிருங்க. அடுத்தது சுதந்திர தேவி மாதாஜி படிக்க. வழிபாடுல இருந்து படிக்கணுமா மாதாஜி? ஆமா, வழிபாடுல இருந்து. ஒரு மந்திரத்தை மென்மையாகவும் மெதுவாகவும் ஓதுவது வழிபாடு ஆகும். அதே மந்திரத்தை ஓசையுடன் உரத்து கூறினால் அது கீர்த்தனமாகும். உதாரணமாக, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் மகா மந்திரத்தை ஒருவன் தனக்கு மட்டும் கேட்கும்படி ஓதினால் அது வழிபாடு ஆகும். அதே மகா மந்திரத்தை வழிபாடு மற்றும் கீர்த்தனம் என்னும் இரண்டிற்கும் பயன்படுத்த முடியும். அதே மந்திரத்தை அனைவரும் கேட்கும் வண்ணம் ஓதினால் அது கீர்த்தனம் ஆகும். மகா மந்திரத்தை வழிபாடு மற்றும் கீர்த்தனம் என்னும் இரண்டிற்குமே பயன்படுத்த முடியும். ஜபம் என்பது ஓது பலனின் நன்மைக்காக செயல்படுகிறது. ஆனால் கீர்த்தனம் என்பது அதனை கேட்கும் அனைவரின் நன்மைக்காக செய்யப்படுகின்றது. பத்ம புராணத்தில் புனித நாமத்தை மென்மையாகவோ அல்லது உரக்கவோ ஓதும் எவன் ஒருவனுக்கும் முக்திக்கான பாதையும் வீடு பேருக்கான பாதையும் ஒரே சமயத்தில் திறக்கப்படுகின்றன என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சரணடைதல். ஸ்கந்த புராணத்தில் பகவானின் தாமரை திருவடிகள் இடத்தில் சரணடைதலை பற்றிய குறிப்பு காணப்படுகின்றது. அறிவிலே தெளிவுடைய பக்தர்கள் கிருஷ்ணரிடம் தங்கள் சரணாகதியை பின்வரும் 3 வழிகளில் அளிக்கின்றனர். சம்பிரார்த்தனாத்மிகா, உணர்ச்சிமயமாக வழிபடுதல். தைன்ய ஓதிகா, பணிவுடன் தன்னை சரண் கொடுத்தல். லாலசாமயி, சில நிறைவு நிலைகளை விரும்புதல். ஆன்மீக வாழ்வில் சில நிறைவு நிலைகளை விரும்புவது என்பது புலனுகர்ச்சி அன்று. முழுமுதற் கடவுளுடன் தனக்குள்ள உண்மையான தொடர்பு என்ன என்பதை ஒருவன் உணரும் பொழுது அவன் தனது உண்மை நிலையினை புரிந்து கொண்டு தனது பழைய நிலையில் கிருஷ்ணரின் நண்பனாகவோ சேவகனாகவோ தாயாகவோ காதலியாகவோ மீண்டும் தன்னை அமர்த்தி கொள்ள விரும்புகிறான். இதுவே லாலசாமயி அல்லது ஒருவனது உண்மையான இயற்கை நிலைக்கு திரும்பிச் செல்வதில் பேரார்வம் கொண்டிருத்தல் என்று அழைக்கப்படுகிறது. இந்த லாலசாமயி என்னும் சரணாகதி நிலை நிறைவான விடுதலை பெற்ற நிலையிலேயே வருகின்றது. இதுவே ஸ்வரூப சித்தி எனப்படும். ஆன்மீக நிறைவு மற்றும் அருள் வெளிப்பாட்டினால் ஓர் உயிர் பகவான் உடனான தனது உண்மை உறவினை அறியும் பொழுதே ஸ்வரூப சித்தி கைவர பெறுகிறது. வழிபாடு எப்படி? ஒரு மந்திரத்துக்கும் ஒரு சொல்லு சொன்னாலும் சரி, இல்ல ஒரு ஃபுல் ஒரு சென்டென்ஸ் மாதிரி இருந்தாலும் என்னது எல்லாமே இதுதான், வழிபாடுதான். சோ மந்திரத்தை மென்மையாகவும் சொல்லலாம். அப்புறம் ஓதுவது, மென்மையாக ஓதுவது வழிபாடாகும். அதே மந்திரத்தை ஓசையுடன் உரத்து கூறினாலும் அது கீர்த்தனமாகும். இப்ப நம்ம இப்ப ஹரே கிருஷ்ண மாமந்திரம் அப்படி ஓசையுடன் தான் சொல்லணும். அதுக்கு ரொம்ப சத்தம் போட்டு சொல்லணும். நம்ம சொல்றது நம்ம காதுக்கு கேட்கணும். அது மகாமந்திரம் அந்த மாதிரி சொல்றோம். இதே பெருசாலாம் பாடியில முடியும் அது கீர்த்தனம்ங்கிற பேராயிடும்.
உதாரணமாக ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் என்னது என்னும் மகாமந்திரத்தை ஒருவன் தனக்கு மட்டும் கேட்கும்படி ஓதினால் அது வழிபாடு. நம்ம வந்து கண்ணை மூடிட்டு அப்படியே ஸ்மரணத்துல நம்ம அந்த இதுல போயிட்டு நம்ம அப்படியே ஹரே கிருஷ்ணா மனசுல என்ன இருக்கணும், பகவானுடைய பீதாம்பரமும் அவருடைய அந்த என்னது ஃபுல் அவரோட தோற்றம் நம்ம வரணும். இந்த புல்லாங்குழலும் அவரோட ஸ்மைலும் அவரோட கிரீடமும் அவரோட நிக்கிற அழகும் இது அப்படியே வந்து இப்படி என்னது ஃபுல் அவரோட அந்த ஃபிகர் அதையே நம்ம மனசுல போயிட்டே இருந்தோம்னா அதுதான் வந்து we are concentrating. அதுதான் வந்து மெடிடேஷன். நம்மளோட மெடிடேஷன் இஸ் ரிமெம்பரிங் லார்ட் when you are chanting and you are hearing and ஸ்மரணம், இந்த மூன்றும் வந்து ஏற்படுறது. அப்ப அந்த மாதிரி பண்றது என்னது, அது வந்து மெடிடேட்டிவ் நிலை. அது தனக்கு மட்டும் ஓதினால் அது வழிபாடாகும், அதுவும் வழிபாடு தான். அதே மந்திரத்தை அனைவரும் கேட்கும் வண்ணம் ஹரே கிருஷ்ணா அப்படி ஆடுறாங்களே, அது வந்து அந்த மாதிரி பண்ணது அது கீர்த்தனம். then it becomes கீர்த்தனம். மகாமந்திரத்தை வழிபாடு பண்றோம், கீர்த்தனம் என்னும் இரண்டிற்கும் பயன்படுத்த முடியும். ஜபம் என்பது ஓதுபலனின் நன்மைக்காக செயல்படுகிறது. ஆனால் கீர்த்தனம் என்பது அதனை கேட்கும் அனைவருக்கும் நன்மைக்காக செயல்படுகிறது. அது நம்ம வந்து இதுல பார்த்தோம்னா சைத்தன்ய சரிதாமிரதத்துல வந்து வரும். நம்ம இதுக்கு முன்னாடி இப்ப சொல்லிப்போம். சைத்தன்ய மகாபிரபு வந்து எப்பவுமே வந்து அந்த இதுல ஆடும்போது அங்க இருக்கிற அனிமல்ஸ் எல்லாம், வைல்ட் அனிமல்ஸ், அவங்களோட செடி கொடிகள் எல்லாமே இப்படி ஆடுறதும். வைல்ட் அனிமல்ஸ் எல்லாம் இப்படி 2 கால்ல நின்று இப்படி எல்லாம் ஆடுறதும். சோ அந்த ஒரு எஃபெக்ட் என்னது, இப்ப நம்ம வீட்லயே நம்ம ஜபம் பண்ணும்போதும் பக்கத்துல பூச்சி ஏதாவது அவங்களுக்கு கேட்கறாங்களே நமக்கு தெரியாது, பட் அவங்களுக்கும் ஒரு எஃபெக்ட் வரும். பூச்சியா இருக்கட்டும், ஒரு பிளான்ட்ஸா இருக்கட்டும், அது துளசி பிளான்ட்டுக்கு முன்னாடி நம்ம பண்ணோம்னா இன்னும் நல்ல எஃபெக்டிவா இருக்கும். நமக்கு மாத்திரம் இல்ல, அவங்களுக்கும் அது பயன்படும். அதனை கேட்கும் அனைவரின் நன்மைக்காக நம்ம செய்யப்படுகின்றது. பத்ம புராணத்துல இது கொடுத்திருக்கு. என்னது கொடுத்திருக்கு, புனித நாமத்தை மென்மையாகவோ அல்லது உறக்கவோ போதும் எவன் ஒருவனுக்கும் முக்திக்கான பாதையும் வீடு பேருக்கான பாதையும் ஒரே சமயத்தில் திறக்கப்படுகின்றன என்று குறிப்பிடப்படுது. முக்தினா என்னது, ஆனந்தம். இதுக்கு மேல எனக்கு ஒண்ணுமே ஆசை இல்லை, ஐ எம் வெரி திருப்தி, டோட்டலி ஐ எம் பிளிஸ்ஃபுல், அந்த நிலை, அதுதான் வந்து முக்தி. அப்புறம் வீடு பேர் என்னது, திரும்பி நம்ம பேக் டு காட் ஹெட், எங்கேயும் வந்திருக்கோம் அந்த இடத்துல அங்கேயே திரும்பி போய்விடுவோம். அது இரண்டுமே நடக்கும் அப்படின்னு பத்ம புராணத்துக்கு கொடுத்திருக்கு. அப்புறம் சரணடைதல், டோட்டல் சரண்டர் டு த லார்ட். ஸ்கந்த புராணத்தில் பகவானின் தாமரை திருவடிகளில் சரணடைதலை பற்றிய குறிப்பு காணப்படுகிறது. அறிவிலே தெளிவுடைய பக்தர்கள் கிருஷ்ணரிடம் தங்கள் சரணாகதியை பின்வரும் 3 வழிகளில் அளிக்கின்றன. இப்ப அது வந்து 3 டெக்னிக்கல்னா இந்த வேர்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. சம்பிரார்த்தனாத்மிகா, இது வந்து எனக்கு மறந்து போயிடுது, இந்த வேர்ட் எல்லாம் படிச்சது. இது எனக்கு லாலசமையின் என்ன இருந்தது, இது 2 மறந்து போயிடுது. சம்பிரார்த்தனாத்மிகா அப்படின்னா உணர்ச்சி மயமாக வழிபடுதல். சில பேர்லாம் அப்படி வழிபடுவோம், அப்படி கண்ணேந்த அருவி கொட்டும், என்னன்னா ஆனந்த கண்ணீர் தான், அவங்களுக்கே தெரியாது, அப்படி ஒரு பரவச நிலையில வந்து வழிபடுவாங்க. சோ அது வந்து சம்பிரதனாத்மிகா. அப்புறம் 2வது வந்து தைரிய போதிகா, அப்படின்னா பணிவுடன் தன்னை சரண் கொடுத்தல் பண்ணலாம். அந்த ஒரே அந்த பரவச நிலைக்கு போக மாட்டாங்க, பட் தே வில் டூ, ரொம்ப சின்சியரா எல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் 3வது என்னது லாலசமை என்னது, சில நிறைவு நிலைகளை விரும்புதல். பகவானுக்கு நல்லா பண்ணணும், நல்ல நாளைக்கு இதை விட நல்லா நிவேதியம் பண்ணணும், இன்னைக்கு வந்து இந்த பூ கிடைத்தது அதை வந்து ஆஃபர் பண்ணி, இதை விட நாளைக்கு நல்ல பூ கிடைச்சுன்னா இதை விட நல்ல மாலை, வெறும் பூவா போடாம நம்ம அந்த மாலையை தொடுத்து பண்றேன், ஏதோ சம்திங் யூ ஆர் லுக்கிங் ஃபார்வர்ட் டு டூ மோர் ஃபார் த லார்ட். நம்ம வந்து இன்னும் பகவானுக்கு இன்னும் நிறைய பண்ணணும், அந்த ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, அந்த ஒரு நிலை. சில நிறைவு நிலைகளை விரும்புதல். ஆன்மீக வாழ்வில் இதெல்லாம் வந்து மோசம் கிடையாது. ஆன்மீக வாழ்வில் சில கடவுளுடன் தனக்குள் சில நிறைவு நிலைகளை விரும்புவது என்பது புலனுகர்ச்சி என்றது. நம்ம புலனுக்கு இல்லை, நம்ம திருப்தி ஆகிறோம், நமக்கு ஆனந்தம் கிடைக்கிறது. ஆனால் யாருக்கு வேண்டி பண்றோம், கிருஷ்ணனுக்கு வேண்டி பண்ணும்போது அது என்னது, அதெல்லாம் வந்து தப்பு கிடையாது, புலனுகர்ச்சி கிடையாது. முழுமுதற் கடவுளுடன் தனக்குள்ள உண்மையான தொடர்பு என்னவென்பதை ஒருவன் உணரும் பொழுது அவன் தனது உண்மை நிலையினை புரிந்து கொண்டு தனது பழைய நிலையில் கிருஷ்ணரை நண்பனாகவோ சேவகனாகவோ தாயாகவோ காதலியாகவோ மீண்டும் தன்னை அமர்த்தி கொள்ள விரும்புகிறார். ஏதோ அந்த நவரச பக்தியில ஏதோ ஒரு ரசத்தை அவன் பின்பற்றி நம்ம வந்து அவன் பண்ணும்போது என்னது இன்னும் வந்து மேம்படுறது அவனோட. அப்ப இதுவே லாலசாமி. நான் வந்து இன்னொன்னு வந்து பகவானுக்கு என்னெல்லாம் தொண்டு பண்ணலாம், அஸ் அ சேவகனா நான் என்ன பண்ணலாம், ஒரு தாயா இருந்தா நான் என் குழந்தைக்கு பண்றப்ப நான் கிருஷ்ணருக்கு என்ன பண்ணலாம், அந்த மாதிரி நம்ம பார்த்து பண்ணும்போது லாலசாமி. அது வந்து நம்ம புலனுகர்ச்சி கிடையாது, நான் சாப்பிடுறேன் அது மாதிரி கிடையாது, பகவானை திருப்திப்படுத்துறதுல ஈடுபடுறதுனால அது தப்பு கிடையாது. சோ இதுவே லாலசாமி அல்லது ஒருவனது உண்மையான இயற்கை நிலைக்கு திரும்பி செல்வதில் பேரார்வம் கொண்டிருத்தல் என்று அழைக்கப்படுகிறது. உண்மையான நிலை என்னது, பகவானுக்கு தொண்டு பண்றதுதான் உண்மையான நிலை. அதுல அவன் வந்து ஈடுபட்டு இன்னும் வந்து மேம்படுறான். இந்த லாலசாமி என்னும் சரணாகதி, இது ஒரு என்னது, லாலசாமியும் ஒரு சரணாகதி தான், டோட்டலி சரண்டர் டு லார்ட். இன்னும் பகவானுக்கு என்ன பண்ணோம் ஏது பண்ணோம். சில பேர்ல கோலம் எல்லாம் போடுவோம் இல்லையா, இன்னைக்கு இந்த கோலம் போட்டு நாளைக்கு அந்த 8 புள்ளி கோலம் போடலாம், நாளைக்கு 16 புள்ளி. அந்த கோலம் போடவங்களுக்கு எல்லாம் யாரு ஆர்டிஸ்டிக்கா இருக்காங்களோ
இன் ஜெனரல் ஐ யூஸ் டு டூ ஆல்ரெடி, இப்பெல்லாம் பண்றது கிடையாது. எனக்கு எவ்ரிடே அந்த ஒரு கோலம் மட்டும் இதோட நெக்ஸ்ட் டே நாளைக்கு இன்னும் இதோட நல்லா பண்ணும், அந்த ஒரு ஆர்வம் வரும். போடணும் போடணும். இதெல்லாம் யாருக்கு எல்லாம் பாக்குறவங்க எல்லாம் பெருமை அடிச்சிடணும், எல்லாம் காலால சமட்டின்னு போயிடுவாங்க. எங்க இதுல எல்லாம் ரொம்ப குட்டி குட்டியா தான் இருக்கும் வராண்டாலாம். அப்படியே எல்லாரும் காமனா நடந்து போகும், எல்லாம் அழிஞ்சிடும். பட் போட்ட திருப்தி நமக்கு இருக்கும், ஆஹா பகவானுக்கு வேண்டி பண்ணிடணும் அந்த மாதிரி. சோ சரணாகதி, இதெல்லாம் வந்து சரணாகதி நிலை, நிறைவான விடுதலை பெற்ற நிலையிலேயே வருகின்றன. இதுவே ஸ்வரூப சித்தி எனப்படும். ஆன்மீக நிறைவு மற்றும் அருள் வெளிப்பாட்டினால் ஒரு உயிர் பகவானுடனான தனது உண்மை உறவினை அறியும் பொழுதே ஸ்வரூப சித்தி கைவர பெறுகிறது. ஸ்வரூப சித்தி இது ஒரு இம்பார்ட்டன்ட், நான் அப்புறமா மார்க் பண்றேன். எஸ், அடுத்தது யாரு? சுதந்திரா தேவி மாதாஜி. பத்ம புராணத்தில் பகவானை பக்தர்கள் வழிபட்டு உயர்ச்சியில் சரணடைவதை பற்றிய குறிப்பு ஒன்று உள்ளது. அது போற்றுதற்குரிய பகவானே இளைஞர்களிடம் இளம் கன்னி பெண்களுக்கும் இளம் பெண்களிடம் இளைஞர்களுக்கும் இயற்கையான நேசம் உண்டு என்பதை நான் நன்கறிவேன். நான் உம்மிடம் வழிபடுவதெல்லாம் எனது மனமும் அது போன்ற இயற்கையாகவே உம்மிடம் கவர்ச்சியுடையதாக இருக்க வேண்டும் என்பதுவே. இந்த சான்று மிகவும் பொருத்தமானதாகும். ஒரு இளம் பெண்ணோ அல்லது இளைஞனோ தமது எதிர்பாலினரை காணும் பொழுது எந்த விதமான அறிவும் தேவையின்றி இயற்கையாகவே ஒரு ஈடுபாடு உண்டாகின்றது. எந்த விதமான பயிற்சியுமின்றி பாலியல் தூண்டுதலால் ஒரு இயற்கையான ஈடுபாடு இருக்கிறது. இது உலகியல் உதாரணமாகும். ஆனால் ஒரு பக்தன் எந்த விதமான நன்மையும் வேண்டாது, எந்த விதமான காரணமுமின்றி பகவான் மீது மேற்கூறியவாறு இயற்கையான பற்றில் வளர்ச்சியடைய வேண்டுமென்று வழிபடுகின்றான். இவ்வாறு பகவானின் இயற்கையான ஈடுபாடு கொள்வதே ஆத்ம உணர்வு நிலையின் நிறைவாகும். அடுத்து சொல்லட்டுமா மாதாஜி? பத்ம புராணத்தில் பற்றிய குறிப்பு ஒன்று உள்ளது. போற்றுதற்குரிய பகவானை என்னை விட ஒரு பாவி இங்கு வேறு என்னை விட என்ன மாதாஜியோட குற்றவாளியும் இங்கு வேறு. மாதாஜி சவுண்ட் உள்ள போய் வெளியில வருது, உள்ள போய் கால் ஏதோ வருதா உங்களுக்கு? இல்ல மாதாஜி, மாதாஜி அத கட் பண்ணி விட்ட மாதாஜி. கேட்க மாட்டேங்கிறது பாருங்க, திரும்பி போய் எடுத்துக்கா. இல்ல எனக்கு கால் வந்துகிட்டே இருந்து மாதாஜி, அதை கட் பண்றதுனால கேட்க மாட்டேங்குது. அதான் எனக்கு தோணித்து. அப்ப படிங்க. அதை அட்டென்ட் பண்ணி சொல்லிடுங்க அவகிட்ட, நான் கிளாஸ்ல இருக்கேன், நான் உங்களுக்கு 5 minutes கால் பண்றேன் சொல்லிடுங்க. நெக்ஸ்ட் கால் வந்தா யூ கேன் புட் அஸ் ஆன் ஹோல்ட் அண்ட் அங்க பேசிட்டு தென் யூ கேன். வந்திருக்கு கால். நான் எதிர்ப்புறத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியாது நம்ம என்ன பிஸியா இருக்கோமா அப்படின்னு. இப்ப படிங்க. இங்கு வேறு எவரும் இல்லர். இவ்வாறு பெரும் பாவியும் குற்றவாளியுமாகிய நான் எனது பாவங்களுக்காக உம்மிடம் மன்னிப்பு பெற வரும் பொழுது மிகவும் வெட்கப்படுகின்றேன் என்று காணப்படுகின்றது. இதுவே ஒரு பக்தனின் இயற்கையான குணமாகும். மானுடன் தனது முந்தைய பிறவியில் ஏதோ சில பாவங்கள் செய்திருப்பான் என்பது ஒன்றும் அதிசயம் அல்ல. ஆயினும் அவன் அவற்றை ஒத்துக்கொண்டு பகவானிடம் மன்னிப்பு பெற வேண்டும். அவ்வாறு அவன் செய்யும் பொழுது பகவான் அந்த நேர்மையான பக்தனை மன்னித்தருள்கிறார். அதற்காக பகவானின் எல்லையற்ற கருணையினை பயன்படுத்தி கொண்டு ஒருவன் அதே போன்ற பாவ செயல்களை மீண்டும் செய்தால் அவன் மீண்டும் மீண்டும் மன்னிக்கப்படுவான் என்று பொருள் கொள்ளக்கூடாது. இது ஞானமற்றவர்களின் மனநிலையாகும். இங்கே அது மிக தெளிவாக நான் எனது பாவங்களுக்காக மன்னிப்பு பெற வரும் பொழுது பெரிதும் வெட்கப்படுகிறேன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே தனது பாவங்களுக்காக சிறிதும் வெட்கப்படாது பகவான் தன்னை மன்னித்தருள்வார் என்ற உணர்வுடன் அப்பாவ செயல்களை தொடர்ந்து செய்து வருவானால் அது மதியினமாகும். இது போன்ற கருத்தே வேத சாஸ்திரங்கள் எதிலும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. பகவானின் புனித நாமத்தை ஓதுவதால் ஒருவன் தனது முற்பிறவியில் செய்த பாவங்கள் நீங்கிய பின்னர் ஒருவன் மீண்டும் மீண்டும் பாவங்கள் செய்து பாவ நீக்கம் பெறலாம் என்று எதிர்பார்க்க கூடாது. இது போன்ற கருத்து அறிவுடையதாகாது என்பதோடு பக்தி தொன்றில் அனுமதிக்கப்படாததுமாகும். சிலர் வாரம் முழுவதும் பாவங்கள் செய்து வாரத்தின் இறுதி நாளில் கோவிலுக்கோ அல்லது கிறிஸ்துவ தேவாலயத்திற்கோ சென்று அங்கு தனது பாவங்களை ஒத்துக்கொண்டு பாவ மன்னிப்பு பெற மீண்டும் எனது பாவத்தை தொடர்ந்து செய்வேன் என்று கருதலாம். அது அறிவீனமும் பக்தி ரசாமிருத சிந்து ஆசிரியரால் ஒருபோதும்
ஏற்றுக்கொள்ளப்படாததுமாகும். நாரத பஞ்சநாத் ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல என்னது திரும்பி என்ன கொடுத்திருக்காங்க, பகவான் பத்ம புராணத்துல பகவானே பக்தர்கள் வழிபட்டு உயர்ச்சியில் சரணடைவதை பற்றி குறிப்பு கொடுத்திருக்கேன். எப்படி வந்து பகவானிடத்து சரணடைந்து அவங்க எப்படி உயர்வு பெறாங்க அப்படின்னு இதுல பத்ம புராணத்துல கொடுத்திருக்க. என்ன கொடுத்திருக்கு, போற்றுதற்குரிய பகவானே இளைஞர்களிடம் எப்படியா ஒரு இளைஞர் ஒரு இந்த யங் ஏஜ்ல எப்படி ஒரு ஆணை கண்டா பெண்ணுக்கு ஒரு கவர்ச்சி, ஒரு அது வந்து இது பாடி ஒரு அட்ராக்ஷன் தான். அதே போல பெண்ணுக்கு ஆணோட இது என்னது அட்ராக்ஷன், ஆணுக்கு ஒரு பெண்ணோட அட்ராக்ஷன் இருக்கிறா போல பகவானுடைய நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு அட்ராக்ஷன் இருக்கணும். நாட் பாடிலி, இங்க வந்து பௌதிகம் எல்லாம் பாடிலி அட்ராக்ஷன் தான். நம்ம வந்து பகவான் இடத்தில் ஆன்மீகமா ஒரு அட்ராக்ஷன் இருக்கணும். அதை பத்தி சொல்லியிருக்கேன். போட்டுவதற்குரிய பகவானே இளைஞர்களிடம், இளம் கன்னி பெண்களுக்கும் இளம் பெண்களிடம் இளைஞர்களுக்கும் இயற்கையான நேசம் உண்டு என்பதை நான் நன்கறிவேன். இது இயற்கையான பிகாஸ் ஆஃப் பாடி. அந்த ஒரு சின்ன ஏஜ்ல எல்லாம் அட்ராக்ஷன் வருது. அந்த ஒரு இந்த சர்டன் ஏஜ் பியூபர்ட்டி எல்லாம் தாண்டிட்டாங்கன்னா அந்த டைம்ல தான் அந்த வந்து ஹார்மோனல் சேஞ்சஸ் எல்லாம் வரும்போது அந்த மாதிரி எல்லாம் ஒரு அட்ராக்ஷன் வரும். அப்புறம் எல்லாம் அது போயிடும். இப்ப அந்த மாதிரி இது வந்து இயற்கையான ஒரு நேசம் உண்டு என்பதை நான் நன்கறிவேன். நான் உம்மிடம் வழிபடுவதெல்லாம் என்னது, எனது மனமும் அது போன்ற இயற்கையாகவே உம்மிடம் கவர்ச்சியுடையதாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி அவங்களுக்கு எப்படி ஒரு கவர்ச்சியோட அவங்க அட்ராக்ட் ஆறாங்களோ அது போல எனக்கும் அவங்க பகவானுடைய பாடினால இல்ல, எனக்கு பகவான் இடத்தில் உள்ள ஒரு பிரியம், ஒரு ஆசை எனக்கு வந்து அது தோன்றணும். அதுதான் எனக்கு இது சான்று மிகவும் பொருத்தமானதாகும். ஒரு இளம்பெண்ணோ அல்லது இளைஞனோ தமது எதிர்பாலினரை காணும் பொழுது எந்த விதமான அறிமுகமும் தேவையின்றி இயற்கையாகவே ஒரு ஈடுபாடு உண்டாகிறது. எந்தவித பயிற்சியுமின்றி பாலியல் தூண்டுதலால் ஒரு இயற்கையான ஈடுபாடு இருக்கிறது. இது ஒரு உலகியல் உதாரணமாகும். பௌதிகமான ஒரு உதாரணம் கொடுக்கலாம். ஆனால் பக்தன் என்ன பண்றான், ஒரு பக்தன் எந்த விதமான நன்மையும் வேண்டாது, இதனால் ஒரு எப்படி அவங்களுக்கு ஸ்பான்டேனியஸா ஒரு அட்ராக்ஷன் வருதோ அது போல நம்மளும் பகவான் எப்படி இருக்கணும், நீ இதை நல்ல மார்க் வாங்கித்தா நான் வந்து சதுர்த்தங்க உடைக்கிறேன், ஓ மார்க் வந்துட்டியா லவ் யூ கிருஷ்ணா, கிடைச்சதுனால ஒரு லவ் யூ, அந்த மாதிரி இல்லாம ஒரு நேச்சுரல் ஒரு அட்ராக்ஷன் டுவர்ட்ஸ் லார்ட், பகவான் இடத்துல ஒரு அந்த மாதிரி ஒரு அட்ராக்ஷன் வரணும் அப்படின்னு அதுதான் வேண்டேன். இது ஒரு உலகியல் எந்தவித காரணமுமின்றி பரமபுருஷ பகவான் மீது மேற்கூறியவாறு இயற்கையான பற்றில் வளர்ச்சி அடைய வேண்டுமென்று வழிபடுகின்றான். யாரு வந்து ஒரு பக்தன் வந்து அந்த மாதிரி வழிபடுறான். கிருஷ்ணர்னா எஸ் ஐ எம் அட்ராக்டட் டு கிருஷ்ணா, அவர் எனக்கு என்ன கொடுத்தாரு அதெல்லாம் ஐம் நாட் கன்சர்ன். அவரை பார்த்தா எனக்கு வந்து நைவேத்தியம் பண்ண தோணும், அவருக்கு அலங்காரம் பண்ண தோணும், அவருக்கு ஆராதனை பண்ண தோணும். அந்த மாதிரி யார் இருக்கானோ பக்தனானதான் முடியாது. அந்த மாதிரி அது மாதிரி பக்தனா ஆகிறதுக்கு தான் நான் விரும்புறேன். இவ்வாறு பகவானிடம் இயற்கையான ஈடுபாடு கொள்வதே ஆத்ம உணர்வு நிலையின் நிறைவாகும். இதுதான் வந்து நம்ம ஆத்ம நிறைவு. அதனால்தான் நமக்கு ஒரு திருப்தியும் கிடைக்கும். பத்ம புராணத்தின் பணிவில் சரணடைதலை பற்றி பணிவுடன் சரணடைறத பற்றி குறிப்பு ஒன்று உள்ளது. என்ன கொடுத்திருக்கு, போற்றுதற்குரிய பகவான், என்னை விட ஒரு பாவி இங்கு வேறு எவரும் இல்ல, என்னை விட பெரிய குற்றவாளியும் இங்க வேற எவரும் இல்லை. இந்த மாதிரிதான் நான் சொன்னேன், நான் ஒரு பெரிய பாவிப்பா, என்ன மாதிரி ஒரு பாவி உண்டா, அந்த மாதிரி நினைத்துதான் நம்ம வந்து பகவானுக்கு தொண்டு புரிய. நான் ரொம்ப மகா பாவம், ரொம்ப பாவம் அழித்திருக்கேன். நான் எப்பவுமே வாட் எவர் வி ஹவ் காட், ஈவன் சி ஃபர்கெட் அந்த மாதிரி வேர்ட்ஸ் யூஸ் பண்றோமோ இல்லையோ, நம்ம என்ன நிலையில இருக்கோமோ, ஐயோ நான் அதுக்கெல்லாம் தகுதி பெற்றவனா இல்லையே, நான் உனக்கு என்னதான் பண்ணிருக்கேன், ஒரு இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன், ஜபமும் இந்த ஃபாஸ்டிங்கும் இதெல்லாம் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன், ஆனா நீ எனக்கு என்ன ஒரு லைஃப் கொடுத்துருக்க, அழகான ஒரு குடும்பம், அழகான ஒரு அம்மா அப்பா, ஏதோ ஒரு நல்ல சம்பளம், வாட்டெவர், நல்ல ஒரு மனைவி, நல்ல ஒரு கணவன், நல்ல பசங்க, குழந்தையெல்லாம் பெறாம எத்தனை பேர் இருக்காங்க, நமக்கு அழகா குழந்தைகளும் பிறந்திருக்காங்க, நல்லா படிக்கிறாங்க, ஏதோ ஒரு விஷயத்த we feel happy. இதுக்கெல்லாம் யாரு கிரெடிட், தேங்க்ஸ் டு பகவான், எல்லாமே இந்த மாதிரி கொடுத்துருக்கேன், நான் ரியலி டிசர்வ் ஆல் திஸ் அப்படின்னு நினைச்சு பார்க்கணும். நான் அதுக்கெல்லாம் பகவானுக்கு என்ன பண்ணிருக்கேன், ஒன்னும் பண்ணாமே அவர் இவ்வளவு கொடுத்துருக்காரு, அந்த ஒரு நிலையில நினைச்சுட்டாலே இப்போ நம்ம வந்து பெரிய பாவிதான். நான் அதுக்கு ஒண்ணும் பகவானுக்கு ஒண்ணுமே கைமாறா ஒண்ணுமே பண்ணலையே, இனிமே நான் விடுறதா இல்லை, நோ ஐ ஷுட் கிவ் பேக், அந்த மாதிரி நினைக்கணும். என்னை விட ஒரு பாவி இங்க வேற எவரும் இல்லார், என்னை விட பெரிய குற்றவாளியும் இங்க வேற எவரும் இல்லார், இவ்வாறு பெரும் பாவியும் குற்றவாளியும் ஆகிய நான் எமது பாவங்களுக்காக உம்மிடம் மன்னிப்பும் பெற வரும்பொழுது மிகவும் வெட்கப்படுகிறேன். நான் மன்னிப்பெல்லாம் கேட்கறதுக்கு நாட் நெசசரி அதெல்லாம் வந்து பாவம் பண்ண அதுக்கு அனுபவிக்கிறோம். இதெல்லாம் மன்னிப்பெல்லாம் என்னது அதான் கொடுத்துருக்காங்க, கிறிஸ்டியன்ஸ் இந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்ப பாவ மன்னிப்புல என்ன ஆயிடுதுன்னா, பகவான் வந்து மன்னிச்சுட்டார், அப்ப நான் திரும்பி ஐ எம் வெரி ஃப்ரெஷ் ஃபார் டூயிங் another பாவம். அதான் அவர் தான் மன்னிக்கிறதுக்கு ரெடியா இருக்காரு. எவ்ரி சண்டே நான் வந்து சர்ச்ல போயிட்டு இப்படி வச்சுன்னு பாவ மன்னிப்பு கேட்டேன்னாக்கா பகவான் வந்து மன்னிப்பு, அப்ப ஐ கேன் கண்டினியூ டூயிங். ஏன்னா எவ்ரி சண்டே நான் போகலாம், எவ்ரி சண்டே என்னோட பாவத்தை எல்லாம் மன்னிச்சுடுவார், அந்த ஒரு எண்ணம் நமக்கு வந்துடும்.
நோ, பாவத்தை வந்து நம்ம வந்து அதெல்லாம் we don't propagate all that. நம்ம பாவம் பண்ணேன்னா அதுக்கு நீ பலனை அனுபவிக்கணும். அப்போ so better be away from பாவம். அதுதான் இங்க நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி பாவ மன்னிப்பு உம்மிடம் மன்னிப்பு பெற வரும்போது எனக்கு மிகவும் வெட்கப்படுகின்றேன் என்று காணப்படுகிறது. இதுவே ஒரு பக்தனின் இயற்கையான குணமாகும். வந்து ஐ எம் ரியலி ஃபீலிங் என்னது சேட் அண்ட் அஷேம்டு டு ஆஸ்க் பார்டன். அந்த மாதிரி மனதுடன் தனது முந்தைய பிறவியில் ஏதோ சில பாவங்கள் செய்திருப்பான் என்பது ஒன்றும் அதிசயம் இல்லை. டெஃபினட்டா நம்ம பாவம் பண்ணனால தான் திரும்பி பிறவி எடுத்து திரும்பி இந்த உலகத்துல வந்திருக்கோமே. அப்ப நிறைய பாவம் பண்ணிருக்கோம். அதுல வந்து அதை நிறைவேற்றுறதுக்கு திரும்பி அதை வந்து ஈடு கட்டுறதுக்கு திரும்பி பிறவி எடுத்துக்கோம். அப்ப அது ஒன்றும் பெரிய அதிசயம் இல்லை. ஆயினும் அவன் அவற்றை ஒத்துக்கொண்டு பகவானிடம் மன்னிப்பு பெற வேண்டும். அவ்வாறு அவன் செய்யும் பொழுது பகவான் அந்த நேர்மையான பக்தனை மன்னித்தருள் அருள்கிறார். இதுதான் வந்து கான்செப்ட். அதை நம்ம என்ன பண்றோம், நம்ம என்ன நினைக்கிறோம், நான் இந்த மாதிரி நினைக்கிறதுனால நான் சொல்றேன், இவ்வளவு வந்து பகவானி கொடுக்குறியே, ஐ டு ரியலி டிசர்வ், நானும் ஒண்ணுமே உனக்கு பண்ணலையே, இல்லை பண்ணாலும் ரொம்ப கம்மி தானே பண்ணிருக்கேன், ஆனா நீ எனக்கு வந்து அள்ளி அள்ளி கொடுக்குறியே, அதுக்கு நான் என்ன பண்ணலாம், எப்படி ஈடு கொடுக்க முடியும், இனிமையாவது நான் வந்து நல்லா உங்களை இதை வழிபாடு பண்ணோன்னு. அதற்காக பகவானின் எல்லையற்ற கருணையினை பயன்படுத்தி கொண்டு ஒருவன் அதே போன்ற பாவ செயல்களை மீண்டும் செய்தால் அவன் மீண்டும் மீண்டும் மன்னிக்கப்படுவான் என்று பொருள் கொள்ளக்கூடாது. இந்த மாதிரி மன்னிக்கப்படும் அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல போனோம்னாக்கா திரும்பி திரும்பி நான் பண்ணுவேன், திரும்பி திரும்பி பகவான் மன்னிப்பன்னு அந்த ஒரு எண்ணம் வந்துடும். நோ, அந்த மாதிரி எண்ணத்துல இருக்கவே கூடாது. சோ அந்த மாதிரி ஒரு பொருள் கொள்ளக்கூடாது. இது வந்து நம்ம 10 offensலயே நம்ம படிச்சோம், நாம அபராதம் இது வருது. இதுக்கு நாணமற்றவர்களின் மனநிலையாகும், வெக்கக்கேடு இல்லையா. திரும்பி திரும்பி நீ வெக்கப்படுற, திரும்பி திரும்பி பகவான் எடுத்து சரணடைந்து சாரி இப்படிலாம் சொல்லணும்னா பகவான் கிளியர் பண்ணிடுற, திரும்பி நீ பாவத்தை பண்ற, திரும்பி யூ ஃபீல் அஷேம்ட் ஆஃப் யுவர் சின்ஸ், அந்த மாதிரி ஆகுறது. ஸோ இது யாரு பண்றாங்க, நாணமற்றவர்கள் அவர்களின் மனநிலை ஆகும். இங்கே அது மிக தெளிவாக நான் எனது பாவங்களுக்காக மன்னிப்பு பெற வரும்பொழுது பெரிதும் வெட்கப்படுகிறேன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே தனது பாவங்களுக்காக சிறிதும் வெட்கப்படாது பகவான் தன்னை மன்னித்தருவாள் என்னும் உணர்வுடன் அப்பாவ செயல்களை தொடர்ந்து செய்து வருவானாகில் அது மதியீனமாகும். மூளை இல்லாதவன் அர்த்தம். மதியனா என்னது, மூளை. அவனும் வந்து மூளை இல்லாதவன் தான் திரும்பி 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 அந்த இது பண்ணுவான், திரும்பி he will get pardon, again he will do. So இது வந்து நாட் அட்வைசபிள். இது போன்ற கருத்து வேத சாஸ்திரங்கள் எதிலும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. பகவானின் புனித நாமத்தை ஓதுவதால் ஒருவன் தனது முற்பிறப்பில் செய்த பாவங்கள் நீக்கிய பின்னர் ஒருவன் மீண்டும் மீண்டும் பாவங்கள் செய்து பாவம் நீக்கம் பெறலாம் என்று எதிர்பார்க்க கூடாது. இது போன்ற கருத்து அறிவுடையதாகாது என்பதோடு பக்தி தொண்டில் அனுமதிக்கப்படாததும் ஆகும். அதனால்தான் அது வந்து நம்ம இதுல we don't consider. பாவம் பண்ணா அதுக்கு அனுபவிக்கணும், புண்ணியம் பண்ணாலும் அனுபவிக்கணும். அதுதான் நம்ம we preach. சிலர் வாரம் முழுவதும் பாவங்கள் செய்து வாரத்தின் இறுதி நாள் கோயிலுக்கோ அல்லது கிறிஸ்துவ தேவாலயத்திற்கோ சென்று அங்கு தனது பாவங்களை ஒத்துக்கொண்டு பாவ மன்னிப்பு பெற்று மீண்டும் எனது பாவத்தை தொடர்ந்து செய்வேன் என்று கருதலாம். இது அறிவீனமும் பக்திரசாமிரத சிந்து ஆசிரியரால் இது வந்து ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்படாததாகும். சோ வாட் நம்ம என்ன பண்றோம், பாவத்தை செய்யக்கூடாது. அப்படி பாவத்தை பண்ணாலும் we should always be the servitor. என்ன நமக்கு பகவான் கொடுத்திருக்கார், அப்ப நான் அதுக்கு வந்து தகுதி பெற்றிருக்கேன்னா இல்லையே, அப்ப பகவானுக்கு நம்ம சர்வ் பண்ணிட்டே இருக்கோம். அதுதான் நம்ம வந்து இங்க சொல்லியிருக்கு. இப்ப யாரு இந்த மாதாஜி இல்லையா, பாமினி மாதாஜி இல்லையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. ஹரே கிருஷ்ணா. நாரத பஞ்சாரத்தில் நிறைவு பெறுவதற்கான இச்சையுடன் கூடிய சரணாகதி பற்றிய குறிப்பு இருக்கு. பக்தன் கூறுகிறான், போற்றுதற்குரிய பகவானே, உங்களுக்கு சாமரம் கொண்டு வீசும் நாள் என்று வரும். அப்பொழுது நீர் அப்படி வீசாதே, அப்போதுதான் எனக்கு சுகமாக இருக்கும் என்று கூறுவீர். அதாவது முழுவதற் கடவுளுக்கு தான் சாமரம் வீச வேண்டும் என்று ஒரு பக்தன் விரும்புகிறான். அதாவது அவன் பரமபுருஷன் பகவானின் அணுக்க தொண்டனாக விரும்புகிறான். உண்மையில் ஒவ்வொரு பக்தனும் அவன் தொண்டனாகவோ நண்பனாகவோ அல்லது காதலியாகவோ எப்போதும் பகவானிடம் நேரடி தொடர்பு கொள்ளவே விரும்புகிறான். ஆயினும் அவனது பல்வேறு தனிப்பட்ட சுவைக்கேற்ப ஒருவன் இது போன்ற உற்ற முறையில் ஒன்றினை அவரது அகசக்தியான லட்சுமி தேவி செய்வது போல் அவருக்கு ஒன்றினை விரும்புகிறார். இங்கே ஒரு பக்தன் பகவானின் அணுக்க தொண்டனாகி
பக்தன் அவனுக்கு அணுக்கு தொண்டனாகி அவரது அகசக்தியான லட்சுமி தேவி செய்வது போல் அவருக்கு சாமரம் வீச வேண்டும் கட்டளை இடுவதன் மூலம் மகிழ்ச்சி அடைய விரும்புகிறான். உன்னத விருப்பத்துடன் மிஸ் பண்றான் மாதாஜி. விரும்புகிறான். அவன் மேலும் முழுமுதற் கடவுள் இவ்வாறு வீச வேண்டும் என்று கட்டளையிடுவதன் மூலம் மகிழ்ச்சி அடைய விரும்புகிறார். உன்னத விருப்பத்துடன் சரணடைதல் அல்லது லாலா சமாயி விஜ்ஞாப்தி என்பது ஆன்மீக உணவின் மிக உயர்ந்த நிறைவு நெறியாகும். அதே நாரத பஞ்சாட்சரத்தில் சரணடைதல் பற்றி மற்றொரு குறிப்பு காணப்படும். அதில் பக்தன் கூறுகிறான், போற்றுதற்குரிய பகவானே, செந்தாமரை கண்ணனே, யமுனை நதி கரையில் ஒரு பைத்தியக்காரனை போல் நான் இருந்து எனது கண்களில் இருந்து கண்ணீர் தாரை தாரையாக பெருக்கெடுத்து வழிய உமது புனித நாமத்தை ஓதுதான் என்னாலும் இது மற்றொரு வகையான நிறைவு நிலையாகும். பகவான் சைத்தன்யரும் கூட போற்றுதற்குரிய பகவானே, உண்மை காணாத ஒவ்வொரு கடமும் எனக்கு 12 ஆண்டுகளாகும். இவ்வுலகம் எனக்கு சூன்யமானதும் தோன்றி என்று கூறுகிறார். ஒருவன் உணர்ச்சி மயமாக வழிபட்டு பகவானுக்கு ஒரு குறிப்பிட்ட சேவையில் ஆர்வமுடையவனாக இருப்பதில் இதுவே சிறந்த பக்தர்கள் அனைவரிலும் அதிலும் குறிப்பாக பகவான் சைத்தன்யரின் உபதேசமாகும். இதனை பகவானுக்காக ஒருவன் கதறி அழ வேண்டும் என்று கூறலாம். இந்த சிறிய உத்தியை ஒருவன் அறிந்து கொண்டு உண்மையான ஆர்வத்துடனும் உளவுநெறியில் கண்ணீர் சிந்தியபடி பகவானின் ஒரு குறிப்பிட்ட தொண்டில் ஈடுபட வேண்டும். இதுவே லவ்லியம் அல்லது பகவானை சந்தித்து ஒரு குறிப்பிட்ட வழியில் அவருக்கு தொண்டு செய்வதில் ஆர்வம் கொள்வது. இதுவே இறை உலகத்திற்குள் செல்வதற்கு கொடுக்கப்படும் விலையாகும். மற்றபடி இறை உலகத்திற்குள் செல்வதற்கான நுழைவுச் சீட்டுக்கு கணக்கு கிடையாது. அவ்வாறு செல்வதற்கு கொடுக்கப்படும் விலையே லவ்லியம், லாலா சாமி அல்லது விருப்பத்துடன் கூடிய பேரார்வம் ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நல்ல பாயிண்ட்ஸ் இது. ஹரே கிருஷ்ணா. எங்க படிச்சோம் நம்ம? இங்க இருந்து நாரத பஞ்சராத்திரத்துல என்ன கொடுத்திருக்காங்க? நிறைவு பெறுவதற்கான இச்சையுடன் கூடிய சரணாகதி. இப்ப சரணாகதினா என்னது? டோட்டலி சரண்டர். அதுல நமக்கு ஒரு திருப்தி, ஐ எம் டோட்டலி கண்டென்டட் அந்த இதுல வரணும். நிறைவு பெறுவதற்கான இச்சையுடன் கூடிய சரணாகதி பற்றி குறிப்பு ஒன்று உண்டு. பக்தன் கூறுகிறான், போற்றுதற்குரிய பகவானே, உமக்கு சாமரம் இப்படி வீசுறாங்களே, சாமரம் வீசும், அந்த சாமரம் கொண்டு வீசும் நாள் என்று வரும். நான் உனக்கு அப்படி பர்சனலா ஐம் டூயிங் அசிஸ்டன்ட். நான் உங்களுக்கு வந்து பக்கத்துல நின்றுட்டு உங்களுக்கு சாமரம் வீசணும். அப்ப நான் பண்ற அந்த சேவை வந்து உங்களுக்கு டைரக்டா வந்து சேரும். அந்த மாதிரி ஒரு நாள் எப்போ வரும்னு சொல்லிட்டு ஒரு பக்தன் வந்து நினைக்கணும். உங்களுக்கு சாமரம் வீசும், சாமரம் கொண்டு வீசும் நாள் என்று வரும். அப்பொழுது நீர், அப்படி வீசாதே, இப்படி வீசு, அப்போதுதான் எனக்கு சுகமாக இருக்கும் என்று கூறுவீர். அந்த மாதிரி வந்து சொல்லும் போது எனக்கு எவ்வளவு ஒரு ஆனந்தமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு நாள் எப்போ வரும்? உங்களுக்கு பர்சனல் அசிஸ்டண்டா இருக்கிற போல. அதாவது முழுமுதற் கடவுளுக்கு நான் சாமரம் வீச வேண்டும் என்று ஒரு பக்தன் விரும்புகிறான். அதாவது அவன் பரமபுருஷரின் அணுக்க தொண்டனாக, ரொம்ப பக்கத்துல, இஸ் வெரி க்ளோஸ் டு த லார்ட், அந்த மாதிரி தொண்டனாக வேண்டும் என்று விரும்புகிறான். உண்மையில் எந்த ஒரு பக்தனும் அவன் தொண்டனாகவோ நண்பனாகவோ அல்லது காதலியாகவோ எப்போதும் பகவானிடம் நேரடி தொடர்பு கொள்ளவே விரும்புகிறான். ஏதோ பகவானுக்கு நான் தொண்டு புரியணும். ஆஸ் அ மதரா இருந்து நான் வந்து பகவானுக்கு தொண்டு புரியலாம். ஆஸ் அ பேரண்டல், இல்லாட்ட ஒரு ஃப்ரெண்டா நினைச்சுன்னு பண்ணலாம். சோ இந்த மாதிரி ஏதோ தொண்டு புரியணும். அந்த மாதிரிதான் வந்து ஒரு பக்தன் எப்பவுமே அந்த மாதிரி நினைக்கிறான். பகவானுக்கு நான் எந்த மாதிரி தொண்டு புரியலாம் அப்படின்னு. ஆயினும் அவனது பல்வேறு தனிப்பட்ட சுவைக்கேற்ப ஒருவன் இது போன்ற உற்ற முறைகளில் ஒன்றினை விரும்புகிறான். இங்கே ஒரு பக்தன் பகவானின் அணுக்க தொண்டனாகி அவரது அகசக்தியான லட்சுமி தேவி செய்வது போல அவருக்கு சாமரம் வீச விரும்புகிறான். லட்சுமி தேவி என்ன பண்ற? காதமத்தி கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு பர்சனல் டச் வித் த லார்ட், அந்த மாதிரி ஒரு சாமரம் வீசறதுக்கும் ஒருத்தன் விருப்பப்படுறான். அதுலயும் பகவான், நீ அந்த வேற எங்கேயோ போறது அந்த காட்டு, கரெக்டா இந்த மாதிரி நில்லு, எனக்கு வீச, அந்த மாதிரி சொல்லும் போது எப்படி இருக்கும்? ஆஹா, நம்ம பண்ற சேவை டைரக்டா பகவானுக்கு போறதுன்னு அந்த ஒரு ஆனந்தம் வரும், ஒரு திருப்தி. சாமரம் வீச வேண்டும் என்று கட்டளையிடுவதன் மூலம் அவன் மேலும் முழுமுதற் கடவுள் தனக்கு அது எவ்வாறு வீச வேண்டும் என்று கட்டளையிடுவதன் மூலம் மகிழ்ச்சி அடைய விரும்புகிறான். உன்னத விருப்பத்துடன் சரணடைதல் அல்லது லாலசமய விஜ்ஞாப்தி என்பது ஆன்மீக உணர்வின் மிக உயர்ந்த நிறைவு நிலையாகும். லாலசமயினா என்னது? திருப்தி. பகவானுக்கு செய்யணும் அந்த ஒரு ஆர்வம். இது நமக்கு புலனுகர்ச்சி அல்ல, பகவானுக்கு திருப்தி பண்றதுக்கு தான் நம்ம பண்றோம். அதுதான் லாலசமய. அதுலயும் எப்படி? லாலசமய விஜ்ஞாப்தி அப்படின்னா என்னது? இன்னும் என்பது ஆன்மீக உணர்வின் மிக உயர்ந்த நிலையாகும்.
சோ நான் பண்றது மாத்திரம் இல்ல, அதுக்கு பகவான் ரெசிப்ரோகேட்டும் பண்றாரு. இதுப்பா அந்த மாதிரி பண்ண, அதுதான் நான் ஏத்துக்கிறேன். அந்த மாதிரி சொல்லும்போது இன்னும் வந்து விஜ்ஞாப்தி அப்படின்னா என்னது, இன்னும் ஒரு படி உயர்நிலை. அதே நாரத பஞ்சராத்திரத்தில் என்ன சொல்லியிருக்கார், சரணடைதலை பற்றிய மற்றொரு குறிப்பு காணப்படுகிறது. அதில் பக்தன் குறிக்கிறான், கூட்டத்திற்குரிய பகவானே, ஓ செந்தாமரை கண்ணனே, யமுனை நதிக்கரையில் ஒரு பைத்தியக்காரனை போல் நான் இருந்து எனது கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக பெருகெடுத்து வழிய உமது புனித நாமத்தை ஓதும் நாள் என்னாலும் நினைச்சாலாம் கண்ணுல தண்ணி வராது. வருமா நமக்கு சும்மா உட்கார்ந்து இருக்கோம். வேணா டிராமா ஆர்டிஸ்டே, பிலிம் ஸ்டார்ஸ் போனோம், அவள் கூட இன்னும் வராது. அவங்க அந்த இது இன்னும் போட்டுப்பாங்க. அவங்களுக்கு வந்து அழற சீன் வரும்னா தே புட் சம் என்னது, அது மறந்து போயிட்டேன். அந்த இது போட்டுனாதான் அழறா போல நமக்கு அது காட்சி தரும். அவ்வளவு சீக்கிரம்லாம் வராது. ஆனா பகவானே சில சர்டன் கோயில் எல்லாம் எனக்கு எங்களோட குலதெய்வம் கூட எனக்கு வந்துடும். ஆட்டோமேட்டிக்கா அந்த ஒரு ஃபீல் வந்துடும். என்னால வர முடியலையே, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கேன், ஏதோ ஒரு ஃபீல் வரும். அப்படியே ஆட்டோமேட்டிக்கா யூ பிகம் இமோஷனல். ஸோ அந்த இமோஷனலால கண்ணீர் வர்றது வந்து ரொம்ப ரேர். அது அவ்வளவு சீக்கிரம் வராது. ஸோ அந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு வந்து பணிபுரியும் போது எனக்கு அது ஆனந்த கண்ணீர் போடல, இது கண்ணீர். என் கண்களிலிருந்து கண்ணீர் தார தாரையாக பெருகெடுத்து வழிய, அது என்னது எனக்கு அது இல்லையே இது இல்லையேன்னு சொல்லிட்டு அழறவாங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இல்ல, நான் உங்களுக்கு தொண்டு புரியறேன்னு, இதை விட நான் நல்லா தொண்டு புரியணுமே, இவ்வளவு நாளா நான் பண்ணாம விட்டுட்டேனே, அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல வந்து தாரை தாரையாக கண்ணிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக பெருகெடுத்து வழிய உமது புனித நாமத்தை ஓதும் நாள் என்னாலோ, என்னைக்கு அந்த நாள் வரும்னு சொல்லிட்டு ஒரு பக்தன் கேட்கிறானா. இது மற்றொரு வகையான நிறைவு நிலையாகும். இதுல ஒரு ஆனந்தம். அந்த மாதிரி கேட்டு பகவானை வழிபடுறது ஒரு அடுத்த ஒரு நிலை. பகவான் சைத்தன்யரும் கூட, போற்றதற்குரிய பகவானை உண்மை காணாத ஒவ்வொரு கணமும் எனக்கு 12 ஆண்டுகளாகவும் இவ்வுலகம் எனக்கு சூன்யமானதாகவும் தோன்றுகிறதுன்னு சொல்லிட்டு சைத்தன்யரும் அந்த மாதிரி பகவானை பற்றி சொல்றார். இதெல்லாமே இன்னும் ஒரு படி உயர்நிலை என்று கூறுகிறார். ஒருவன் உணர்ச்சிமயமாக வழிபட்டு பகவானுக்கு ஒரு குறிப்பிட்ட செய்வதில் ஆர்வமுடையவனாக இருத்தல் வேண்டும். இதுவே சிறந்த பக்தர்கள் அனைவரின் அதிலும் குறிப்பாக பகவான் சைத்தன்யரின் உபதேசம் ஆகும். இது இவ்வளவு படிச்சா இல்லையா? இதனை பகவானுக்காக ஒருவன் கதறி அழ வேண்டும். சும்மா அவர் டிராமா ஆர்டிஸ்ட் மாதிரிலாம் அழக்கூடாது. அப்படியே உள்ளூர் அந்த பீரிட்டு வருது அப்படிம்பாங்க இல்லையா, அப்படி அடக்க முடியல. அப்படி வச்சிருந்தாலும் வரும். அப்படி அப்புறம் ஒரே ஒரு அழுக நல்லா இது பகவானை நினைத்துதான். வேற அந்த எனக்கு அது இல்லையே, இதை கொடுக்கலையே, பகவான் எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் கொடுத்துட்டியே, அந்த மாதிரி அழுகையெல்லாம் கிடையாது. நீ இவ்வளவுலாம் நன்மை கொடுத்திருக்கேன், என்ன எல்லாம் நல்லா பார்த்துட்டு இருக்கேன், நான் என்ன கைமாறி என்ன செய்ய முடியும், நான் என்ன செய்திருக்கேன், அந்த மாதிரி நினைச்சுன்னு அழலாம், கதறி அழ வேண்டும் என்று கூறலாம். இந்த சிறிய உத்தியை ஒருவன் அறிந்து கொண்டு உண்மையான ஆர்வத்துடனும் உளம் நெகிழ்ந்து கண்ணீர் சிந்தியபடி பகவானின் ஒரு குறிப்பிட்ட தொண்டில் ஈடுபட வேண்டும். அந்த மாதிரி நினைத்து சாதாரண சின்ன விக்கிரகம் இருக்கு, சின்ன போட்டோ இருக்கு நம்ம வீட்டுல, அந்த போட்டோக்கு நம்ம வழிபாடு பண்ணாலும் அந்த ஒரு ஃபீலிங்கோட நம்ம பண்ணணும், ஈடுபாடு பட வேண்டும். இதுவே லௌல்யம். இன்னொரு ஹையஸ்ட் லெவல் இருந்து லௌல்யம் அல்லது பகவானை சிந்தித்து ஒரு குறிப்பிட்ட வழியில் அவருக்கு தொண்டு செய்வதில் ஆர்வம் கொள்வது. இதுவே இறை உலகத்திற்குள் செல்வதற்கு கொடுக்கப்படும் விலையாகும். நம்ம மேல போனோம்னா என்னது, லௌல்யத்தோட நம்ம வந்து பகவானை அணுகி பகவானுக்கு எப்படியெல்லாம் தொண்டு புரிந்து அவரை எப்படி நம்ம வந்து என்னது திருப்திப்படுத்துறது, அந்த மாதிரி அந்த ஒரு ஆர்வம் இருந்தா வந்து பகவானுடைய இடத்துக்கு போகலாம். மற்றபடி உலகத்திற்குள் செல்வதற்கான நுழைவு சீட்டுக்கு கணக்கு கிடையாது. அவ்வாறு செல்வதற்கு கொடுக்கப்படும் விலையே லௌல்யம், லாலசமை. இது லௌல்யம் இஸ் ஹையஸ்ட். அந்த மாதிரி ஒரு லாலசம்னா பகவானை திருப்திப்படுத்துறதுல ஒரு ஆனந்தம், அந்த மாதிரி இருக்கிறது, அல்லது விருப்பத்துடன் கூடிய பேரார்வம் ஆகும். இதெல்லாம் நமக்கு எல்லாம் வருமா தெரியாது. எஸ் மாதாஜி, ஸ்ரீ லட்சுமி மாதாஜி எங்க இருக்காங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் படிக்கிறேன் மாதாஜி. படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முக்கியமான பிரார்த்தனைகளை ஓதுதல். பேரறிஞர்களை பொறுத்தமட்டில் பகவத்கீதை முழுவதும் ஏராளமாக ஆதாரபூர்வமான வழிபாடுகள் உள்ளன. அதிலும் குறிப்பாக பகவானின் விஸ்வரூப தரிசனத்தில் அர்ஜுனன் செய்யும் வழிபாடுகள் அடங்கிய 11ஆம் அத்தியாயம் சிறப்புடையது என்கின்றனர். அதுபோல் கௌதமிய தந்திரத்தில் எல்லா ஸ்லோகங்களும் பிரார்த்தனைகள் என்றே அழைக்கப்படுகின்றன. ஸ்ரீமத் பாகவதத்திலும் கூட பகவானுக்கு செய்யும் வழிபாடுகள் நூற்றுக்கணக்கில் இருக்கின்றன. ஸ்கந்த புராணத்தில் இவற்றின் பெருமைகள் பின்வருமாறு குறிப்பிடப்படுகின்றன. பகவான் கிருஷ்ணருக்கு செய்யும் வழிபாட்டினால் எப்போதும் அழகு செய்யப்பட்டிருக்கும் நாக்குகளை உடைய பக்தர்கள், மகான்கள் மற்றும் முனிவர்களால் மரியாதை செய்யப்படுகின்றனர். அப்பக்தர்கள் உண்மையில் தேவர்களாலும் வழிபட தக்கவர்களாவார்.
மதிப்பில்லாதவர்கள் சில உலகியல் நன்மைக்காக கிருஷ்ணரை வழிபடாமல் பல்வேறு தேவர்களை வழிபடுகின்றனர். ஆகையால் இங்கோ பகவானை வழிபடும் பக்தன் தேவர்களாலேயே வழிபடப்படுகிறான் என்று கூறப்படுகிறது. தூய பக்தர்களுக்கு தேவர்களிடம் வேண்டிய பெறுவது என்று எதுவும் இல்லை. மாறாக தேவர்களே தூய பக்தர்களை வழிபடுவதில் ஆர்வமுடையவர்களாக இருக்கின்றனர். எவன் ஒருவன் பகவான் கிருஷ்ணரின் திருமூர்த்தத்தின் முன்பு வந்து நின்று பல்வேறு பிரார்த்தனைகளை செய்கின்றானோ அவன் தனது பாவத்தின் பலன்கள் அனைத்திலும் இருந்து உடனடியாக விடுதலை பெறுவதோடு ஐயத்திற்கிடமின்றி வைகுண்ட லோகத்திற்குள் செல்வதற்கு தகுதி உடையவனாகிறான் என்று நரசிம்ம புராணம் கூறுகின்றது. பிரசாதத்தினை புசித்தல். பத்ம புராணத்தில் குறிப்பிட்ட கூற்று ஒன்று காணப்படுகின்றது. பிரசாதத்திற்கு மரியாதை அளித்து அதனை திருமூர்த்தத்தின் முன்பு நின்று உண்ணக்கூடாது. சரணாமிரதத்துடன் பகவானின் திருவடிகளை சுத்தம் செய்ய பயன்படுத்திய துளசி நீருடன் தினமும் உண்பவன் 10,000 வேள்விகள் செய்வதன் மூலம் வரும் புண்ணிய பலன்களை உடனே எய்துகிறான். சரணாமிரதத்தின் பருகுதல். சரணாமிரதம் என்பது பகவானுக்கு காலையில் அங்கு சாத்துவதற்கு முன்பு செய்யப்படும் முழு காட்டு நீராகும். நறுமண திரவியங்களும் மலர்களும் கலந்து அந்த நீர் பகவானின் தாமரை திருவடிகளின் வழியே வழிந்து வரும்போது அதனை பிடித்து ஒரு பாத்திரத்தில் தயிருடன் கலந்து வைத்துக் கொள்வர். அதனால் சரணாமிரதம் மனமும் சுவையும் உடையதாக இருப்பதோடு ஆன்மீக உடையதுமாகும். பத்ம புராணத்தில் ஒருவன் தனது தானம் செய்ய இயலாதவனாகவும் பெரும் வேள்வி செய்ய இயலாதவனாகவும் வேதங்களை கற்க இயலாதவனாகவும் பகவானை வழிபட இயலாதவனாகவும் இருப்பினும், அதாவது புண்ணிய செயல்கள் எதுவும் செய்யாதவனாக இருப்பினும் கோவிலுள்ள சரணாமிரதத்தை பருகினான் என்றால் இறைவனது உலகில் நுழைவதற்குரிய தகுதியை பெறுகிறான். கோவில்களில் பெரிய பானைகளில் சரணாமிரதத்தை சேர்த்து வைப்பது வழக்கமாகும். கோவிலுக்கு வந்து பகவானை வழிபடும் பக்தர்கள் இச்சரணாமிரதத்தை மிக்க பணிவுடன் 3 துளிகள் பருகி உன்னத ஆனந்தம் அடைகின்றனர். பகவானுக்கு அளிக்கப்படும் நறுமண தூபத்தை ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ நம்ம என்ன முக்கியமான பிரார்த்தனைகளை ஓதுதல் என்ன படிக்கிறோம்? என்னெல்லாம் பிரார்த்தனை? ஒரு பக்தனா இருக்கணும், ஒண்ணுமே பிரார்த்தனை வைக்க மாட்டான். பிகாஸ் அவன் he believes in that. என்னது பகவத்கீதா பகவான் என்ன சொல்றார்? உனக்கு உள்ளது உங்ககிட்ட என்ன இல்லையோ அதை நான் கொடுப்பேன், நீ கேட்கவே வேண்டாம். ஐ நோ வாட் யூ டோன்ட் ஹேவ், ஐ வில் கிவ் வாட் யூ லேக். உங்ககிட்ட என்ன இல்லையோ அதை நான் கொடுப்பேன், கொடுத்ததை பாதுகாட்டும் வைப்பேன் அப்படிங்கிறார். அவன் என்னத்துக்கு நம்ம பயமே வேண்டாம், ஃபியர்லெஸ்னஸ் தான். பகவான் எல்லாம் நமக்கு என்ன இருக்கு இல்லைன்னு அவருக்கு தெரியும். இல்லாததை கொடுக்க போறார், கொடுத்ததையும் பாதுகாக்க போறார். அப்புறம் என்ன பயம்? நம்ம ஆனாலும் பூட்டிண்டோமா, அதை பொறுத்து லாக்கர்ல வச்சோமா, அதை ரேப் பண்ணி வச்சோமா, அது அங்க வச்சோமா, இது எல்லாம் ஒரு பயம் தான். நமக்கு பயமே வேண்டாம். பகவான் அதுக்குன்னு ஓப்பனா போட்டுட்டு திருடம் எடுத்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது. சொல்றேன், ஒரு பயம் இருக்க வேண்டாம். பகவான் நமக்கு எப்பவுமே ஏன்னா பகவானுடைய பக்தன் ஆச்சுனாக்கா அதுவும் சொல்றாரு பகவத்கீதையில, என்னுடைய பக்தன் என்றும் அழிவதில்லை. அவருடைய பக்தனா இருக்கிறவன் என்னைக்குமே என்னோட கண்காணிப்பு இருந்துட்டே இருக்குமே. அதான் நீ என்ன ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு இருக்க. அப்ப டோன்ட் யூ திங்க் ஐ வில் ஆல்சோ லுக் அட் யூ? ஒரு குழந்தை அம்மா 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 அம்மானாக்கா அந்த அம்மாவோட கவனம் இருக்கும். அதுவும் அந்த குழந்தை இப்போ ஆரம்பிச்சிடுமே, அம்மா அம்மான்னு ஆரம்பிக்குமே, அவன் என்ன கேட்க போறானோ ரெடியா பண்ணி வச்சிடலாம். அவனுக்கு பசிக்கும், இல்ல அவனுக்கு ஏதோ வேணும், இல்ல நம்ம அம்மா ரெடியா வச்சுடுவா. ஏன்னா அந்த குழந்தை கேட்கும் அப்படின்னு. அது போலதான் நம்மளும் ஹரே கிருஷ்ணா ஒன்னும் கேட்க வேண்டாம். ஹரே கிருஷ்ணா இந்த குழந்தை நம்ம எல்லாம் குழந்தைகள் தானே. அப்போ ரெடியா இருக்கார் அவர். ஹி இஸ் ரெடி டு சர்வ் அஸ் பேக். இப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஒரு கவலை இல்லாம இருக்கணும். இது ஃபியர் வேண்டாம். கவலைன்னா என்னது? ஃபியர், இது பயம் வேண்டாம். பகவான் என்ன பண்ணுவாரோ, நாளைக்கு என்ன ஆகுமோ, அந்த ஒரு இது வேண்டாம். கண்டிப்பா நம்மளை நல்ல இப்ப இருக்கிற கதியில இருந்து நல்ல ஒரு கதிக்கு தான் நம்மளை கொண்டு தீர்ப்பார். சோ முக்கியமான பிரார்த்தனைகளை ஓதுதல். பேரறிஞர்களை பொறுத்தமட்டில் பகவத்கீதை முழுவதுமான ஏராளமான ஆதாரபூர்வமான வழிபாடுகள் உள்ளன. அதிலும் குறிப்பாக பகவானின் விஸ்வரூப தரிசனத்தில் அர்ஜுனன் செய்யும் வழிபாடுகள். அவரை ஃபர்ஸ்ட் என்ன பண்ற அர்ஜுனன்? உன்னை யாதவா மாதவா அப்படி எல்லாம் சொல்லி ஃப்ரெண்ட்ஸு கூட எல்லாம் நான் இப்படி உங்க கூட சாப்பிட்டுருக்கேன், உங்களை தூங்கியிருக்கேன், உங்களோட உட்கார்ந்துட்டு இருக்கேன், யாதவான்னு எல்லாம் நான் கூப்பிட்டுருக்கேன், ரொம்ப சாரி. அதுதான் அவருடைய வழிபாட்டுல நீ பரபிரம்மன் பரந்தாமன் எல்லாம் சொல்றார். ஆனா ஹி ஃபீல்ஸ் பேட் ஆல்சோ. நான் ரெஸ்பெக்டே கொடுக்காம அந்த மாதிரிலாம் பண்ணிட்டேனே அப்படின்னு.
சோ அர்ஜுனன் செய்யும் வழிபாடுகளில் அடங்கிய 11ஆம் அத்தியாயம் சிறப்புடையது என்கின்றனர். அந்த 11ஆம் அத்தியாயத்துலதான் அவர் வந்து ஹே யாதவா ஹே மாதவான் எல்லாம் சொல்றது. அதுபோல் கௌதமிய தந்திரத்தில் எல்லா ஸ்லோகங்களும் பிரார்த்தனைகள் என்றே அழைக்கப்படுகின்றன. ஸ்ரீமத் பாகவதத்தில் கூட பகவானுக்கு செய்யும் வழிபாடுகள் நூற்றுக்கணக்கில் இருக்கின்றன. அதனால்தான் நம்ம ஏன் அதெல்லாம் இம்பார்ட்டன்ட் ஸ்கிரிப்சர் சொல்றோம்னா, பகவானை ஆஸ் குட் அஸ் வேள்வி செய்யற அந்த ஒரு பாகவதம் கேட்டாலே நம்ம ஒரு வேள்வி பண்ணின புண்ணியம் அதுல என்ன ஒரு இது கிடைக்குமோ அந்த ஒரு எஃபெக்ட் நமக்கு கிடைக்கும். பிரார்த்தனைகள் என்றே அழைக்கப்படுகின்றன. ஸ்ரீமத் பாகவதத்திலும் கூட பகவானுக்கு செய்யும் வழிபாடுகள் நூற்றுக்கணக்கில் இருக்கின்றன. ஸ்கந்த புராணத்தில் இவற்றின் பெருமைகள் பின்வருமாறு குறிப்பிடுகின்றன. பகவான் கிருஷ்ணருக்கு செய்யும் வழிபாட்டினால் எப்பொழுதும் அழகு செய்யப்பட்டிருக்கும் நாக்குகளை உடைய பக்தர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? பகவானுக்கு எப்பவும் வந்து இதே நாமஸ்மரணம் பண்ணி பண்ணி நாக்கு எல்லாமே அந்த மாதிரி ஒரு அழகு பெற்றிருக்கு. நாக்குகளை அழகு செய்யப்பட்டிருக்கும் நாக்குகளை உடைய பக்தர்கள், மகான்கள் மற்றும் முனிவர்களால் மரியாதை செய்யப்படுகின்றனர். அப்பக்தர்கள் உண்மையில் தேவர்களாலும் வழிபட தக்கவர்களாவர். நம்ம தேவர்களை வழிபடுறோம். தேவர்கள் கூட நம்ம அந்த மாதிரி ஒரு பக்தம் வந்து எந்த நேரமும் பகவானை வந்து சிந்தித்து இந்த மாதிரி பண்றோம்னா they also will fall at our feet. தேவர்கள்லாம் அவர்கள் கூட நம்ம வந்து தேவர்களாலும் வழிபட தக்கவர்களா அவர். மதியில்லாதவர்கள் ஆனா என்னது கொஞ்சம் மூளை லெஸ் இன்டெலிஜென்ட் பீப்புள் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. யாரோ பேசினாங்க. ஓகே. பதி இல்லாதவர்கள் சில உலகியல் நன்மைக்காக நம்ம நிறைய பேர் லெஸ் இன்டெலிஜென்ட் பீப்புள் என்ன பண்றாங்க, பக்தி பண்றேன் இருந்தாலும் எனக்கு ஏதோ ஒரு வேணும், பதவி உயர்வு வேணும், ஜாப் வேணும், நல்ல மாப்பிள்ளை வேணும், ஏதோ ஒண்ணு வேணும் அந்த ஒரு உலகியல் நன்மைக்காக கிருஷ்ணரை வழிபடாமல் பல்வேறு தேவர்களை வழிபடுகின்றனர். ஆனால் இங்கோ பகவானை வழிபடும் பக்தன் தேவர்களாலேயே வழிபடப்படுகிறான் என்று கூறப்படுகிறது. இதுல கொடுத்திருக்கு. என்னதுல பாகவதத்திலையும் எல்லாத்திலையும் கொடுத்திருக்கு. பக்தர்கள். ஓகே. தூய பக்தர்களுக்கு தேவர்களிடம் வேண்டி பெறுவது என்று எதுவும் இல்லை. கிருஷ்ணரை வழிபடுறான், அதுலயே அவனுக்கு எல்லாம் கிடைத்து விடும். ஆனாலும் நம்ம கொஞ்சம் முட்டாள்தனமா பண்ணிட்டு இருக்கோம். சோ அது இன்னும் அவங்களுக்கு வந்து பக்தர்களுக்கு தூய பக்தர்களுக்கு தேவர்களிடம் வேண்டி பெறுவது ஒன்றுமே இல்லை. மாறாக தேவர்களை தூய பக்தர்களை வழிபடுவதில் ஆர்வமுடையவர்களாக இருக்கின்றனர். இட் இஸ் அதர் வே ரவுண்ட். ஆனா எப்போ இந்த நாலேஜ் வரும், இந்த ஆன்மீகத்துல இருந்தாதான் தெரியும். எவன் ஒருவன் பகவான் கிருஷ்ணனின் திருமூர்த்தத்தின் முன்பு வந்து நின்று பல்வேறு பிரார்த்தனைகளை செய்கின்றானோ அவன் தனது பாவத்தின் பலன்களை அனைத்திலும் இருந்து உடனடியாக விடுதலை பெறுவதோடு ஐயத்திற்கிடமின்றி, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஐயத்திற்கிடமின்றி வைகுண்ட லோகத்திற்குள் செல்வதற்கு தகுதி உடையவன் ஆகிறான் என்று நரசிம்ம புராணம் கூறிய. அப்ப எவ்வளவு ஆத்தென்டிக் ஸ்கிரிப்சர்ஸ் சொல்றாங்க, பண்ண வேண்டாம், பகவானே கிருஷ்ணரை நம்பினா போறோம் அப்படின்னு. பிரசாதம், நம்ம இப்ப பிரசாதம் பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணோம், அப்படியே எடுத்து காக்காக்கு போட்டோம் பண்ணினேன், அப்படியே என் வீட்டு நாய்க்கு போட்டேன் அப்படின்னா அந்த நாய்க்கும் காக்காக்கும் தான் வந்து புண்ணியம் போய் சேரும். அவங்கதான் நல்ல அடுத்த நற்கதி அடைந்து போவார். நம்மளாம் அதே முட்டாளா உட்காந்துப்போம். அதனால நம்ம என்ன பண்ணோம், பிரசாதத்தை புசிக்கணும். அதுவும் வந்து ரொம்ப அது வந்து சொன்ன இல்லையா, கையில வந்து கொடுப்பாங்க பிரசாதம், அப்படியே கீழே செதறி போய் இந்த கோயில் எல்லாம் பார்த்தா கீழே எல்லாம் பூவா இருக்கும். எல்லாம் இதெல்லாம் என்ன கீழே போட்டுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணாம இந்த கால் எல்லாம் படாம ரொம்ப இதா இருக்கும், சேஃபா பார்த்துக்கணும். அதெல்லாம் பிரசாதம் ஹேஸ் டு பி ரெஸ்பெக்டட், ஹானர்டு. சோ பத்மபுராணத்தில் குறிப்பிட்ட கூற்று ஒன்று காணப்படுகிறது. பிரசாதத்திற்கு மரியாதை அளித்து அதனை திருமூர்த்தத்தின் முன்பு நின்று உண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பகவானுக்கு நின்று அப்படியே கொடுத்தாங்க, அப்படியே பகவானுக்கு முன்னாடி எல்லாம் சாப்பிடக்கூடாது. அது அப்படியே நம்ம சாரி இப்படி இது பண்ணி சைட்ல போய் தான் சாப்பிடணும். ஏன்னா அங்க அப்ப கடவுள் இல்லையா, நான் கடவுள் தான் எல்லா இடத்துலயும் இருக்காரு அப்படி கேட்கக்கூடாது. எக்ஸாக்ட்லி அவருடைய திருமூர்த்தத்துக்கு முன்னாடி நின்று சாப்பிடக்கூடாது. சரணாமிர்தத்துடன், சரணாமிர்தம் என்னது, சரணம்னா என்னது, காலு, அதுதான் அமிர்தம். அந்த அபிஷேகம் பண்ணி கால் வழியா வெளியில வருது அந்த அமிர்தம், அதை வந்து புசிக்கிறோம். பகவானின் திருவடிகளை சுத்தம் செய்ய பயன்படுத்திய துளசி நீருடன் தினமும் உண்பவன். டெய்லியே நம்ம அந்த மாதிரி பண்றோம்னா 10,000 வேள்விகள் செய்வதன் மூலம் வரும் புண்ணிய பலன்களை உடனே எழுதுகிறான். அந்த மாதிரி ஒரு புண்ணியம் நமக்கு கிடைக்கும். ஆக்சுவலி ஒரு வேள்விகள் பண்ணணும், எவ்வளவு செலவு, எவ்வளவு டைம், எவ்வளவு ஸ்லோகம் சொல்லணும், அந்த இதெல்லாம் நம்ம ஒன்றும் தெரியலனாலும் இந்த மாதிரி நம்ம வந்து பகவானுடைய சரணாமிர்தம் அதை நம்ம பண்ணோம்னா, நான் அதான் கோயிலுக்கு இல்ல போறது இல்ல, அந்த டைம்ல எனக்கு கிடைக்க ஏதோ சமயம் நம்ம வீட்லயே பண்ணலாம், வீட்லயே அபிஷேகம்லாம் பண்ணலாம். அது பண்ணி ஒன்னும் எனக்கு ஸ்லோகம் தெரியும்னா ஹரே கிருஷ்ணா சொன்னாலே போதும். அது நம்ம கோயிலே பார்க்கலாம், ஹரே கிருஷ்ணான்னு தான் சொல்லிட்டு இருப்பாங்க அவங்க. இதை அபிஷேகம் எல்லாம் பண்றது நம்ம பார்க்கலாம். சோ அந்த மாதிரி நம்ம வந்து 3 வாட்டியோ 4 வாட்டியோ 5 வாட்டியோ சம்திங் யூ கேன் டூ. அண்ட் அந்த தீர்த்தத்தை ஒரு கிண்ணத்தை போட்டு எல்லாருக்கும் தீர்த்த பிரசாதம் கொடுக்கலாம். சோ சரணாமிர்தத்தினை பருகுதல். சரணாமிர்தம் என்பது பகவானுக்கு காலையில் அங்கி சாத்துவதற்கு முன்பு
நம்ம எப்படி குளிக்கிறோம் இல்லையா, குளிச்சு உடை உடுத்திக்கிறா போல பகவானுக்கு அங்கி துணி சாத்துவதற்கு முன்பு செய்யப்படும் முழுக்காட்டு நீராகும். முழுக்காடு முழுக்காட்டு கரெக்டா இல்ல, குளிப்பாட்டுறது மாதிரி. நறுமண திரவியங்களுடன் மலர்களும் கலந்த அந்த நீர் பகவானின் தாமரை திருவடிகளின் வழியே வழிந்து வரும் பொழுது அதனை பிடித்து ஒரு பாத்திரத்தில் தயிருடன் கலந்து வைத்துக் கொள்வர். அதனால் சரணாமிர்தம் மனமும் சுவையும் உடையதாக இருப்பதோடு ஆன்மீக உணர்வு உடையதாகவும் அது ஆகும். பத்மபுராணத்தில் ஒருவன் தானம் செய்ய இயலாதவனாகவும் பெரும்வேள்வி செய்ய இயலாதவனாகவும் வேதங்களை கற்க இயலாதவனாகவும் பகவானை வழிபட இயலாதவனாகவும் இந்த மாதிரி ஒரு பாவி இருந்தான்னா அதெல்லாம் கொடுத்திருக்கு. இருப்பினும் அதாவது புண்ணிய செயல்கள் எதுவும் செய்யாதவனாக இருப்பினும் கோவில் உள்ள சரணாமிர்தத்தை பருகினான் என்றால் இறைவனது உலகில் நுழைவதற்குரிய தகுதியை பெறுகிறான். அப்ப நம்ம இதெல்லாம் ஒண்ணும் பண்ண வேண்டாம். ஈஸி என்னது, கோயில்ல போயிட்டு சரணாமிர்தம் அதை பருகலாம், அந்த மாதிரி எண்ணக்கூடாது. ஆனா இது கொடுத்திருக்கு அந்த மாதிரி ஒரு இஃபெக்ட் என்றால் இறைவனது உலகில் நுழைவதற்குரிய தகுதியை பெறுகிறான். கோயில்களில் பெரிய பானைகளில் சரணாமிர்தத்தை சேர்த்து வைப்பது வழக்கமாகும். கோயிலுக்கு பகவானை வழிபடும் பக்தர்கள் இச்சரணாமிர்தத்தை மிக்க பணியுடன் 3 துளிகள் பருகி உன்னத ஆனந்தம் அடைகின்றனர். இது நம்ம வீட்டிலே பண்ணலாம், கோயிலுக்கு போயிட்டு தான் பண்ணணும் இல்லை. கோயிலுக்கு பண்ணா இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா பெரிய அந்த மூர்த்தி இருக்கும், இல்ல அபிஷேகம் பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி ஒரு நன்மை கிடைக்கும் போட்டிருக்கு. இது நாளைக்கு பண்ணலாம். இங்க ஸ்டாப் ஷேர். Hare Krishna. 1 minute, I'll stop this.